चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सह गणललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्ण करुणा सिंधो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका गान्ता राधा गान्त नमोस्तुते दब्ध काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुष्भश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौरव भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। नमः ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते गौणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भासात्य देवदारिणे हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे सर्वं कृष्णार्पणम। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी அழகா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ணா. சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சரம் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இன்னைக்கு அத்தியாயம் கடைசி அத்தியாயம் 18 அத்தியாயம். பகவான் ரொம்ப அழகா முடிவுரை கொடுக்கார். மோஜ சன்னியாசி யோகம் துறவத்தின் முழுமையை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப அழகான அத்தியாயம் இது. 78 பதங்கள் இருக்கு இந்த அத்தியாயத்துல. இதுதான் ஒரு விரிவான அத்தியாயம் இது. நம்ம ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் கொஞ்சம் டைம் ஆகும். ஓகேங்களா? அது இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எத்தனை பேர் 5 பேர் இருக்கிறோமா? சரி, ஓகே. நம்ம வந்து லெவல் 2 கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த திங்கட்கிழமைல இருந்து நாம வந்து 8 மணிக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த 8 மணிக்கு வச்சுக்கிட்டா நம்ம வந்து 9:15 முடிச்சிடலாம் கிளாஸ். 1 ஹவர் 1.25 ஹவர் கிளாஸ் எடுப்போம். டெய்லி எவ்ரிடே உண்டு. திங்கட்கிழமைல இருந்து வெள்ளிக்கிழமை மட்டும் உண்டு, வெள்ளிக்கிழமை வரைக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கிளாஸ் கிடையாது. வீக்லி இந்த 2 டேஸ் மட்டும் இருக்கும். உங்களால சில நேரத்தில் வர முடியாம இருந்ததுன்னா நீங்க யூடியூப்ல பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா லெவல் 1 மாதிரி இருக்காதீங்க. லெவல் 2ல வந்து நிறைய கொஸ்டின் கேட்கலாம். நீங்க ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் எடுத்தாவே போதும் நமக்கு. அந்த மாதிரி நம்ம பொறுமையா எடுக்கலாம். ஒரு நாளைக்கு 4-5 ஸ்லோகம் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளைக்கு நம்ம அதை ரொம்ப தெளிவா படிக்கணும். நிறைய சாராம்சம் இருக்கு. நம்ம சில பிரபுபாதா பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோகத்துக்கு 20 சப்போர்ட்டிங் கொடுப்பார். அவ்வளவு சாராம்சம் கொடுக்குறாரு சில பிரபுபாதா. அதெல்லாம் நிறைய விஷயங்கள். ஆனா முதல் அத்தியாயம் மட்டும் கொஞ்சம் அவ்வளவு விஷயங்கள் இருக்காது. 2வது அத்தியாயத்துல தான் நமக்கு வந்து ரொம்ப நிறைய சாராம்சம் கொடுக்குறாரு. சில பிரபுபாதா சரி, பகவானும் கொடுக்குறாங்க. சரி, இப்போ இந்த 18 டேஸ்ல இந்த கடைசி நாள்லாம் வந்து ரொம்ப அழகான விஷயங்கள் இருக்கு. முடிவுரை கொடுக்கிறார் பகவான். இந்த முக்குணங்கள் சார்ந்த முடிவு கொடுக்க போறார். நம்ம அதை விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி சிசி ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூருக்கு நம்ம அனைவரு சார்பாகவும் ஒரு சின்ன பிரார்த்தனையோட ஆரம்பிப்போம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्त। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம நேற்று பார்த்ததுல ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்த்தலாம். அர்ஜுனன் வந்து தத்துவத்தை பத்தி கேட்கிறார். அதாவது குணங்களின் அடிப்படையான வகைப்பாடுகளை பத்தி கேட்கிறார். அதுக்கு பகவான் என்ன பண்றார்? 2ல இருந்து 12வது 22வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த முக்குணங்கள்ல சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், அந்த குணத்துல இருக்கும்போது நம்ம என்ன மாதிரி செயல்பாடு பண்ணோன்றது ரொம்ப அழகா வந்து 7 விதமான செயல்பாடு மூலயமா சொன்னார். உணவு முறையில, தானம் கொடுக்கிற முறையில, நம்பிக்கை வழிபாடு முறையில, யாகங்கள் முறையில, பேச்சு, மன கட்டுப்பாடு, நடத்தை. இந்த 7 விதமான செயல்பாடும் 22வது பதம் வரைக்கும் நம்ம ரொம்ப அழகா 23, 28 அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஓம் தத்சித் அப்படின்றத அதோட சாரம்சம் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். 28வது பதத்துல அசத்தை பத்தி ரொம்ப விளக்கமா நம்ம கொடுத்தாங்க. அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? இன்னைக்கு 18 அத்தியாயம். இந்த 18 அத்தியாயத்துல இதுல வந்து பாத்தீங்கன்னா 5 பிரிவா பிரிக்கிறார் பகவான். ரொம்ப அழகா பிரிக்கிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து 1ல இருந்து 12வது பதம் வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலா வந்து 18 வரைக்கும் சொல்லலாம், 17 வரைக்கும் சொல்லலாம்.
அதாவது கர்மா மற்றும் ஞானத்தி யோகத்தினோட சுருக்கத்தை கேட்கிறார் அர்ஜுனன் கேட்கிறார். கர்மா மற்றும் ஞான யோகத்தினோட சுருக்கத்தை கேட்கிறார் அர்ஜுனன். அதோட சாராம்சம் என்ன பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் ஏன் சந்தேகமா கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, சன்னியாசி தியாகம் இந்த ரெண்டுத்தை பத்தி அவருக்கு கொஞ்சம் டவுட் இருக்கு. ஏன்னா 2வது அத்தியாயத்துல இருந்து அவருக்கு அர்ஜுனனுக்கு இந்த டவுட் இருந்துகிட்டே இருந்தது. அந்த சந்தேகத்தை இந்த ஸ்லோகம் மூலியமா அவரு கேட்கிறார். அது பகவான் என்ன பண்றார், இறுதி கருத்தை கொடுக்கிறார் அவருடைய இந்த பதம் மூலியமாக. அதாவது 17 ஸ்லோகம் வரைக்கும் செயல்பாடுகள் யார் காரணம், அதுவும் ஒரு கொஸ்டினா கேட்கிறார். அப்போ அதுல பகவான் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த செயல்பாடுகளுக்கு யார் காரணம்? உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இந்த 5 செயல்பாடு தான் முக்கியமான சாராம்சமா பகவான் இதுல கொடுக்குறாங்க. உடல், நம்ம உடல் இருக்கு பாத்தீங்களா, அதுதானே நமக்கு அந்த செயல்பாடு காரணமே அதுதானே இல்லைங்களா? செய்பவர் யாரு? நாம தான். புலன்கள், நமக்கு உடலுக்குள்ள இருக்கிற புலன்கள். முயற்சி, நம்மளுடைய முயற்சி. எல்லாத்துக்கும் இந்த 4த்துக்குமே நம்ம எப்படி செயல்படுறோமோ அது பரமாத்மா நமக்கு அக்செப்ட் பண்றாரு. பௌதிகத்துல போனாலும் அக்செப்ட் பண்றார், அது உன்னுடைய சாய்ஸ்ன்றார். ஆன்மீகத்துல வந்தாலும் அது உங்களுடைய சாய்ஸ் தான்றார். ஆன்மீகத்துல வந்தா நம்ம முக்தி, பௌதிகத்துல வந்தா திருப்பவும் பிறப்பு இறப்பு தான் நமக்கு கிடைக்கும். திருப்பியும் பிறப்பு இறப்பு முதுமை நோயில் தான் கிடக்க போறோம். அதுக்கும் பகவான் தான் அதுக்கு ஃப்ரீடம் கொடுக்கிறார். 19 இருந்து, அதாவது 18 இருந்து 40 பதம் வரைக்கும் முக்குணங்களை பத்தி நமக்கு ரொம்ப விரிவா படிக்க போறோம். முக்குணங்கள விளைவுகள் என்ன, விளைவுன்னா அது முடிவு கொடுக்கிறார் பகவான். இதுல ஒரு 5 பார்ட்டா பிரிக்கிறார். ஞானம், புரிதல், செயல், உறுதி, மகிழ்ச்சி. சோ இந்த 5ஐயும் பிரிக்கிறார். இந்த முக்குணங்கள்ல நம்ம இதை படிச்சதை விட இன்னும் கொஞ்சம் விரிவா இதுல படிக்க போறோம். எல்லாருக்கிட்டையும் ஒரு நோட்டு ஒரு பேனா இருந்தா நல்லா இருக்கும். பேனாவோ பென்சிலோ வச்சுங்க, கையில வச்சுங்க. ஏன்னா 18வது, அதாவது சொல்ல போனா 18ல இருந்து 40 பதம் வரைக்குமே நாம எந்த இடத்துல இருக்கோன்றத நாம அதை புரிஞ்சுக்க போறோம். நீங்க யாருக்குமே சொல்ல வேணாம், நீங்களே வச்சுக்கிட்டு நீங்களே அதை தூக்கி போட்டுருங்க. நாம வாழ்க்கையில இந்த இடத்துல நாம இருந்தோம். இந்த 3 ஸ்லோகமா சொல்லுவாங்க. அந்த 3 ஸ்லோகத்துல எந்த இடத்துல நீங்க இருக்கீங்கன்றது நீங்க தான் அதை புரிஞ்சுக்கணும். ஆனா அதுக்கு உள்ள ஒரு மார்க் கொடுப்பாங்க. இப்போ ஒரு சத்துவ குணத்துலன்னா 3 மார்க்கு, ரசோ குணத்துனா 2 மார்க்கு, தமோ குணத்துலன்னா 1 மார்க்கு, அந்த மாதிரி இருக்கும். அப்போ நீங்க உங்களுக்கு தெரியும், நீங்க தான் கண்டு சொல்லணும் அது உங்களுக்கு எப்படி இருந்தீங்கன்றத இல்லைங்களா? அதை நீங்க மார்க்கா போட்டுக்கலாம். கடைசியா நம்ம 40 பதம் முடிக்கும் போது அதை கேட்பேன். அப்போ நான் கேட்க மாட்டேன், நீங்களே மனசுல வச்சுங்க. நான் சொல்லுவேன், இந்த நம்பர்ல இருந்தா உங்களுக்கு அதி உத்தமம், இது இருந்தா மத்தியமம், இது வந்தா கொஞ்சம் லோல இருக்கீங்க, இது பிராக்டிஸ் பண்ணுங்க, இதை விட்டுடுங்க, இந்த குணங்களை விட்டுடுங்க, இதுக்கு மேல சுத்த சத்துவம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா, நம்ம ஆச்சாரிகள் ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறாங்க. அதை நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரி செயல்படுகள் பக்குவமானவர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 41ல இருந்து 55 பதம் வரைக்கும். அதுல ஒண்ணு ஃபர்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா 4 சமுதாய வர்ணங்களோட கடமை என்ன, வர்ணாச தர்மத்திலோட கடமைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி செயல்படுகிற மூல பக்குவம் அடைதல். அதுல பாத்தீங்கன்னா மூல பக்குவம் என்னன்னா பக்தி யோகம் தான். பகவானுக்கு முழுமையாக பக்தி யோகம் கொடுக்கும் போது நாம மூலத்தை அடைய முடியும். கண்டிப்பா நம்மளுடைய பரமனை அடைய முடியும் இல்லைங்களா? அதை பத்தி படிப்போம். பகவானுக்கான அன்பு, அதாவது 56ல இருந்து 66வது பதம் வரைக்கும் நம்பிக்கையின் ஒரு துளி நம்ம முடிவுரை கொடுக்கறதுல அது என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த பகவத்கீதையே ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம் இது யாரெல்லாம் பின்பற்றணும், பக்குவம் பின்பற்றதுல இருந்து நம்ம என்ன மாதிரி நம்ம நன்மை அடைகிறோம், என்ன மாதிரி பலன் அடைகிறோன்றது இந்த 66வது ஸ்லோகம் வரைக்கும் நமக்கு ரொம்ப அழகா கொடுக்குறார். 67ல இருந்து 78 அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான செயல்பாடு இறுதி விளைவு கொடுக்கிறார். அதுல யார் பெற முடியும் இந்த ஞானத்தை, இந்த ஞானத்தை விநியோகிப்பவர், படிப்பவர், நம்பிக்கையுடன் கேட்பவர், உன்னத மங்கலம். சோ இந்த 5 செயல்பாடும் நம்ம அழகா இதை பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணர் மட்டுமே சரணடைதல், அது உன்னத அமைதி கிடைக்கும், மிக உயர்ந்த நித்திய தாமம் கிடைக்கும், பாவ விளைவிலிருந்து விடுதலை. சோ இந்த சாராம்சம் மூலியமாக நாமும் 78வது பதம் வரைக்கும் பார்க்க போறோம். ரொம்ப விரிவா பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் டைம் எடுக்கலாம். அதனால கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உங்ககிட்ட புக் எடுத்து வச்சுங்க மாதாஜி, ஸ்லோகம் படிக்கிறீங்க இல்லையா? புக் தான் படிக்கிறேன் குருஜி. ஏன்னா லெட்டர்ஸ்ல ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும், கஷ்டமா. ஆமா, டெய்லியே நான் புக் தான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
படிக்கட்டுமா குருஜி? ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கட்டுமா? படிங்க படிங்க படிங்க. அத்தியாயம் 18 முடிவு துறவின் பக்குவம். பதம் 1. அர்ஜுன உவாச்ச சந்நியாசஸ்ய மகாபாகோ தத்துவம் இச்சாமி வேதித்தும் தியாகஸ்ய ச ஹ்ருஷிகேச கேஷ பிரத்யக்கேஷி நிஷூதனே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இல்ல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கேட்கிறார் பகவான் கிட்ட, பலம் பொருந்திய புயங்கள் உடையவரே, தியாகம் மற்றும் சன்னியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களை அதிபதியே. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லோகம் மட்டுமே ஒரு நாள் பண்ணும், ஒரு நாள் ஓடும். அவ்வளவு சாராம்சங்கள் இருக்குங்க. அர்ஜுனன் வந்து பகவான சொல்றான், பலம் பொருந்திய புயங்கள் உடையவரே அப்படின்றான் பகவான். அதுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு, அற்புதமான ஸ்டோரியா இருக்கு. அதே மாதிரி தியாகம் மற்றும் சன்னியாசத்தை பத்தி நோக்கத்தை நான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. சொல்லிட்டு கேசி அந்த அசுரனை கொன்றவரே அப்படின்றாரு. புலன்கள் அதிபதியே, ஏன்னா அவர் தான் புலன்கள் அதிபதி. நாம நினைக்கிறோம் நாம சாப்பிடுறது, தூங்குறது, எல்லா இனப்பெருக்கம் பண்றது எல்லாமே நாம நினைக்கிறோம். அதெல்லாம் கிடையாது, அவர் தான். அது புலன் அதிபதி யாருன்னா அவர் தான், பகவான் தான், இல்லைங்களா? இதுல வந்து 3 சாராம்சம் இருக்கு இந்த ஸ்லோகத்துல. சரி, இதுல முக்கியமான அவர் கேட்கிற கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் கேட்கறது தியாகம் சன்னியாசி. இதுல கேட்கிறார், தியாகம்னா என்ன? நாம ஒரு குடும்பத்தை விட்டுட்டு வெளியே வரோம், ஃபேமிலியை விட்டுட்டு, சமுதாயத்தை விட்டு வெளியே வரும், எங்கேயாவது காட்டுல போயோ எங்கேயாவது ஒரு ஆசிரமத்திலேயோ இந்த மாதிரி குருவோட ஆசீர்வாதத்தோட நாமும் சேவை பண்றோம். அது ஒரு தியாகம் தான் அது, இல்லைங்களா? ஆனா சன்னியாசித்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன்றார். தியாகம் மற்றும் சன்னியாசி நோக்கத்தையும் புரிந்து கொள்ளணும். இப்ப நம்ம ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே நம்ம 3ஆம் அத்தியாயத்துல படிச்சுங்க இதை பத்தி. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னா 9லயும் கேட்கிறாரு, அர்ஜுனன் கேட்கிறார். 9ஆம் அத்தியாயத்திலையும் ராஜ வித்யா ராஜ குவித்திலையும் பகவான் கேட்கிறார். இப்பவும் அது கொடி கேட்கிறார். இப்ப முடிவுகள் கொடுக்கணும் இல்லையா பகவானுக்கு? எனக்கு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதா, 2வது ஸ்லோகம் மாதா. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச காம்யானாம் கர்மணாம் ந்யாசம் சந்நியாசம் கவயோ விதுஹு சர்வ கர்ம பலத்யாகம் பிராகுஸ்தியாகம் விசேக்ஷணாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தரமான முழுமுழு கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்றும் சான்றோர்கள் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களையும் பலன்களை துறப்பது தியாகம் என்றும் அறிஞர்கள் அழைக்கின்றனர். இப்ப பாருங்க, பகவான் ரொம்ப அழகா கொடுக்க, ஜட ஆசைகள் பார்த்தீங்களா, அடிப்படை கொண்ட செயலை துறக்கணும். இப்போ ஒரு சன்னியாசி போறான், காட்டுக்கு போறார், ஏதோ ஒரு ஆசிரமத்துல போய் சேவை பண்றார், அது உண்மையான துறவு தான், அது ஒரு துறவு தான். ஆனா நாமெல்லாம் இருக்கும் பாத்தீங்கன்னா, நாமெல்லாம் குடும்பத்துல இருக்கிறோம், சமுதாயத்துல இருக்கிறோம். அப்ப பாத்தீங்கன்னா பற்றற்ற தன்மையா இந்த இயற்கையில நம்ம என்ன கிடைக்குமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதை திருப்தி அடைந்து சந்தோஷமா நாம செயல்படுறோம் பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த செயல்களை பற்றற்ற தன்மையா நாம செயல்படுறோம் பாருங்க, அதுதான் திருப்தி. அந்த திருப்தி நாம் கிடைச்சா போதும். அதுல 26 குணத்துல அது ஒரு குணம், தெய்வீகமான குணத்துல திருப்தி அடையணும். திருப்தி அடையலைன்னா நம்பிக்கை இருக்காது, நம்ம மேல நமக்கே நம்பிக்கை இருக்காது. அப்ப எப்படி பகவான் மேல நம்பிக்கை வைப்போம் நாம, இல்லைங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயலை துரத்தல் வந்து இது உண்மையான சன்னியாசின்றார் பகவான். அப்ப நம்ம குடும்பத்தோட இருந்து பற்றற்ற தன்மையா நாம இருக்கும்போது பாத்தீங்கன்னா சன்னியாசி தான், இதுதான் உண்மையான சன்னியாசி. இது சான்றோர்கள் அழைக்கப்படுகிறதுன்றார். மேலும் எல்லா செயல்களையும் பலன்களை துறப்பது தியாகம் என்றும் அறிஞர்கள் அழைக்கின்றனர். இது ஒரு பாட்டு, இது ஒரு பாட்டு. ஆனா ரெண்டுமே முத்தி தான், இல்லைங்களா? இதுல பாருங்க, 3வதுல பாருங்க, அர்ஜுனுக்கு வந்த டவுட்டுக்கு இங்க கிளியர் பண்றாரு. அப்பமா ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. தியாஜம் தோஷவத்யேகே தர்ம பிராகுர் மனிஷினஹ யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் இது சாபரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம், தவம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். சான்றோர்கள், அறிஞர்கள், சாதுக்கள். அப்போ இங்க என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பலநோக்கு செயல்களை தோஷமாக எண்ணின்ற. பலநோக்கு செயல்கள்னா நம்ம டெய்லி சாப்பிட்டாகணும், நம்ம குடும்பத்துல உறுப்பினர்கள் எல்லாமே சாப்பிட்டாகணும், சமுதாயத்துல ஒரு லெவலுக்கு மேல நாம இருக்கணும், இல்லைங்களா? அதிகமா சம்பாதிக்கலனால பரவாயில்ல,
ஒரு மிடில் கிளாஸா நம்ம இருக்கணும் இல்லையா, ஆவரேஜா நம்ம இருக்கணும் இல்லையா. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதிகமா ஆசைப்படாம சிம்பிளா குடும்பத்தை நடத்தி போகும்போது பாத்தீங்கன்னா, அப்போ ரொம்ப அழகா நம்ம ஃபேமிலியை சிறப்பா கொண்டு போக முடியும். நீங்க அதிகமா ஆசைப்பட்டீங்கன்னா அது தோஷம். அது கண்டிப்பா தோஷம். 4 இட்லி மேல ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா என்ன ஆகும் பாருங்க. நமக்கு உபாதி தான். நம்ம அடுத்தது டாக்டர் தான் கொடுக்க போறோம். பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, 4 கை உனக்கு 4 கை வைத்தியனுக்குன்னு வாங்க. 4 இட்லி சாப்பிட்டா போதும், அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா சாப்பிட்டோம்னா வைத்தியனுக்கு தான் அது. அது தோஷம். அது மாதிரி செயலையும் அப்படிதான். செயலையுமே நம்ம அதிகமாக நாம உழைக்கணும்னு வச்சுக்கலாம். 12 மணி நேரம் 20 மணி நேரம் 10 மணி நேரம் உழைக்கிறோம்னா நமக்கு உடல் பிரச்சனை தான் வரும். உடல் மாத்திரம் கிடையாது, நம்ம புத்தியும் செயல் எடுக்கும். அது நம்ம தோஷமா எண்ணணும். அது செய்யவே கூடாது. 8 மணி நேரம் 8 மணி நேரம் அதுல வந்து சேலரி வருதா, சம்பளம் வருதா, அது போதும் அப்படின்னு சிம்பிளா வாழணும் இல்லைங்களா. அவற்றை துறக்க வேண்டும் என்றும் அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இன்னொன்னு பாருங்க, இருப்பினும் யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது. சன்னியாசி விட்டுருவானுங்க, எங்க காட்டுல போய் உட்காந்து சன்னியாசி விட்டுருவாங்க. ஆசிரமத்துல உட்காந்து பகவானுக்கு தொண்டு பண்றவனுங்க அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க விட்டுருவாங்க இல்லைங்களா. ஆனா நாம விடக்கூடாது இல்லையா, யாகம் பண்ணணும். என்ன யாகம், யாக சக்கரம் படிச்சவங்கள நம்ம 3 அத்தியாயத்துல சிறப்பா படிச்ச 3 அத்தியாயத்துல நாம என்ன வர்ணாச தர்மத்துல இருக்கிறோமோ, அந்த செயலுக்கேற்ற தர்மத்துல இருக்கிறோமோ அதை நாம யாகமா செய்யணும். யாக சக்கரம் அதுதான். அந்த யாகத்தை நம்ம கரெக்டா பண்ணணும். அதே மாதிரி தானம் கொடுக்கணும். எல்லா செயலுமே எதுவுமே அந்த தவமும் சரி, 4 விதமான தவங்கள் நம்ம படிச்சோம் இல்லையா 5வது அத்தியாயத்துல. அந்த தவத்தை நாம ஃபாலோ பண்ணணும். அதை நாம் என்னைக்குமே கைவிடக்கூடாது என்று சாதுக்கள் கூறுகிறார். இந்த ஸ்லோகத்துல 5வது ஸ்லோகத்துல பாருங்க, ரொம்ப அழகா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மக்கள். ஹரே கிருஷ்ணா. 4 வேண்டாமா குருஜி? 4 இல்ல 5 தான். யஜ்ஞதான தப கர்ம ந தியாஜம் காரியம் ஏவ தத் யஜ்யோதானம் தபசைவ பாவனானி மனிஷினாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மக்கள். யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்கள் என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் அவைவை மிக சிறந்த ஆத்மாக்கள் கூட தூய்மைப்படுத்துகிறது. அதுதானே இல்லைங்களா. ஒருத்தர் நம்ம தானம் கொடுக்கும் போது பாத்தீங்கன்னா மன திருப்தி, அதாவது நம்மளோட திருப்தி அடையும். நமக்கு பகவான் கொடுத்தாரு இல்லையா, நாம சம்பாதிக்கும் சொல்ல நினைக்க கூடாது. உரிமை உணர்வோட இருக்கக்கூடாது. உரிமை உணர்வு இல்லாம இருக்கணும். இந்த உடல் பகவானது, இந்த இயற்கையும் பகவானது, இந்த செல்வமும் பகவானது தான், துன்பமும் பகவானுடைய தான். இதை நாம கொடுக்கிறார், இந்த இன்பத்தை கொடுக்கிறார், இந்த செல்வத்தை கொடுக்கிறார். இந்த செல்வத்தை நமக்கு தேவையான எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறது அவ்வளவு நல்லது, அவ்வளவு நல்லது இல்லைங்களா. அந்த மாதிரி தவம், எப்படிப்பட்ட தவ வாழ்க்கையை வாழணும் பாருங்க. பா அவர்லாம் ஒரு வேற மாதிரிப்பா, அவர்லாம் கர்ம யோகிப்பா அப்படி சொல்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதுதான் ஆத்மாவை தூய்மைப்படுத்துற நிலைமை அது இல்லைங்களா. நாம ஒரு ஜிக்ஜாகா பண்ணணும்னு வச்சுக்கலாம், தப்பு பண்ணணும்னு வச்சுக்கலாம். அப்ப என்ன ஆகும்னா நம்ம லைஃப்ல நம்ம ஒரு தப்பு பண்ணிருப்போமோ, நம்ம ஒரு தப்பு பண்ணிருக்கலாம் இல்லையா, அப்படியே நாமளே ஒரு அனலைஸ் பண்ணிருப்போம். எல்லா தப்பு பண்றவங்க ஏதாவது ஒரு இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணிட்டே இருப்பாங்க. அது மிஸ்டேக் சரியா பண்ணா கூட அவங்களுக்கு என்ன நினைப்பாங்கன்னா, சரி நம்ம கரெக்டா நடந்துக்கிட்டோம், அவங்க கரெக்டா நடந்திருப்பாங்க, இயற்கையாவே கரெக்டா நடந்திருப்பாங்க. ஆனா அவங்க தப்பு பண்றது உள் மனசுல இருந்துகிட்டே இருக்கும். சரி நம்ம தப்பு பண்ணிட்டோம், தப்பே செய்யல ஆனா தப்பு பண்ணிட்டோம் நம்ம நினைப்போம் இல்லைங்களா. அப்ப நம்ம தவறே செய்யலன்னு நினைச்சுக்கலாம், நம்ம அந்த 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 இடத்துக்கு போக மாட்டோம்னு வச்சுக்கலாம். அப்ப நம்ம எப்படி இருப்போம், நாம திடமா நம்ம மேல நம்பிக்கை இருக்கு, நான் அந்த செயல் செய்யவே மாட்டோம்பா, எனக்கு அது வரையே வராது அப்படின்னு திடமா இருப்போம் நாம. அப்ப நம்ம செயல்பாடு எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா ஒருமையில தான் போகும், இருமையில போகவே மாட்டோம் இல்லைங்களா. அதுதான் ஆன்மீகம். 6வது ஸ்லோகம் பாருங்க, ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ணா மக்கள். ஹரே கிருஷ்ணா. ஏதான்யபித்து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானீதி மே பார்த்த நிஷ்சிதம் மதம் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய செயல்கள் அனைத்துமே பட்டுதல் இன்றி எந்த பலனும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். 6வதுல பாருங்க, முடிவோ அபிப்பிராயம் கொடுத்துட்டார் இல்லைங்களா. எது மேலேயே பற்றுதல் இருக்கக்கூடாது. பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேலேயோ அதிகமான பற்று இருக்கக்கூடாது. பற்று எப்படி இருக்கணும்னா, இப்ப நம்ம வீட்டுல நம்ம குழந்தை இருக்குது, ஒரு பெண் குழந்தை இருக்கு, ஒரு ஆண் குழந்தை இருக்கிறாங்க. அந்த 2 பேரையுமே நாம என்ன பண்ணோம், ஒரு அழகா ஒரு கான்வென்ட்ல சேர்க்கிறோம். அது கான்வென்ட்ல சேர்க்கும் போதும் நம்மளுடைய வேதங்களையும் இந்த உபநேசங்களையும் இந்த புராணத்தையும் குழந்தைகளை படிக்க வைக்கணும். ஆன்மீகத்தையும் அந்த குழந்தைகளுக்கு ஊட்டணும். வேத பாடசாலை சேர்க்கணும்.
ரெண்டத்தையுமே சேர்த்து அதுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து அதுகளுக்கு அவங்க வாழ்வியல்னா என்ன, உலகியல்னா என்ன, மனதில் எல்லாத்தையும் அது குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அந்த செல்வத்தை நம்ம கொடுக்கணும், கல்வி செல்வத்தை கொடுக்கணும், ஞான செல்வத்தையும் கொடுக்கணும். கொடுத்து அதுங்களை நல்வழியில பட்டா நம்மளுடைய கடமை இல்லைங்களா? அதே அதிகமான பற்று இருக்கக்கூடாது. 50 வயசுக்கு மேல இந்த பற்றே இல்லாம இருக்கணும். நீங்க 2வது லெவலுக்கு வாங்க, இதை பத்தி விரிவா படிக்கலாம். அந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும், அவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிதாவின் மைந்தனே, இதுவே எனக்கு அபிப்பிராயம். இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் இருப்பாங்க, நம்ம வீட்லயே வரவாங்க, நம்ம வீட்லயே இருப்பாங்க அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் இல்லைங்களா? எல்லா வீட்லயும் தாத்தா பாட்டி வீட்டுலதான் இருப்பாங்க. ஆனா இந்த காலத்துல பாருங்க, எல்லா தாத்தா பாட்டியும் எங்க கொண்டு போயிடுறாங்க, ஆசிரமத்துல போய் சேர்த்துடுறாங்க, ஏதாவது ஒரு அனாதை இல்லத்துல போய் சேர்த்து விட்டுறாங்க. சோ அந்த மாதிரி இருக்காங்க. இதுதான் பகவத்கீதை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, பற்றற்ற தன்மையா நீ இருந்து. இப்ப நாம அப்பா மேலேயோ அம்மா மேலேயோ அண்ணன் மேலேயோ தம்பி மேலேயோ யாரு மேலேயுமே பற்றற்ற தன்மையா செயல்படணும். ஆனா அவங்க சொந்தம் இல்ல, நம்ம சொந்தக்காரங்க தான், நமக்கு அப்பா அம்மா தான், அண்ணன் தம்பி தான், உறவு தான், மகன் தான், பேரன் தான், பேத்தி தான். பற்றுன்னும் போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்விலுக்குள்ள நம்ம இப்ப போகும். அவங்க வாழ்வுக்குள்ள போகக்கூடாது. அவங்களுக்கு தனி சுதந்திரம் கொடுத்துருக்காரு பகவான். உங்களுக்கு எப்படி நமக்கு எப்படி சுதந்திரம் கொடுத்துருக்காரோ அதே மாதிரி எல்லாருக்கும் சுதந்திரம் இருக்கு. அதனால அதிகமாக நம்ம பற்று வைக்கும் போது அந்த குழந்தைய, நீ இந்த பொண்ணுதான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த பையன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீ இப்படிதான் படிக்கணும், நீ இந்த வேலைதான் போய் செய்யணும், நீ 50 வயசுக்கு அப்புறம் என்ன நீ தான் காப்பாற்றணும், அந்த எண்ணம் இருக்கு பாத்தீங்களா? அதுதான் பற்று. அதுதான் பற்று. அந்த எண்ணம் இருக்கவே கூடாது. அது இருந்துச்சுன்னா நம்ம அன்புக்குரியவர் நம்ம இழக்கப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அதுதான் சொல்றாரு மேடம், இந்த செயல்கள் அனைத்துமே பற்றுதல் இன்றி எந்த பணியும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்யணும் நாம. அது நம்முடைய கடமை, இதுதான் நம்முடைய தர்மம். அது நம்ம தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்ப 50 வயசுக்கு அப்புறம் வர்ணாச தர்மம் என்ன சொல்லுது? 50 வயசுக்கு அப்புறமா நீ வனப்பிரச வாழ்க்கையை வாழணும், வீட்டுக்குள்ளேயே இருந்து வாழணும். அதுதான் சிறப்பு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இதுதான் பகவான் முடிவுரை கொடுக்கிறார். இப்ப நம்ம இது உள்ள வந்துட்டோம். உங்களால புரிஞ்ச வரைக்கும் ஒரு பேனா பேப்பர் வச்சுட்டு எழுதுங்க, அப்படி இல்லைனாலும் மனசுக்குள்ளே வச்சுட்டு நீங்களே டோட்டல் பண்ணிக்கலாம். 7, 8, 9 இந்த 3 ஸ்லோகத்திலையும் நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா, அதாவது இப்ப இந்த 13, 14 இந்த ஸ்லோகம் மட்டும் படிக்க மாத்தாஜி. 13, 14 என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம் இந்த குணத்துல இருக்கும்போது நம்மளுடைய 5 விதமான செயல்பாடு, நம்ம ஏற்கனவே ஒரு விளக்கம் பார்த்தோம் பாத்தீங்களா, அதோட செயல்பாடு சொல்ல போறார். அது நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 13, 14 மட்டும் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோதமே சாங்கே கிருதாந்தே புரோக்தானி சித்தயே சர்வ கர்மாணாம் அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக் பிதம் விவிதாஸ்ஸ ப்ருதக் சேஷ்டா தெய்வம் சைவாக்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா. 13 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்துமே நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன, அவற்றை தற்பொழுது என்னிடம் அறிந்து கொள். இல்லைங்களா? ரொம்ப அழகா சொல்றாரு. அதாவது வேதாந்த தத்துவத்தின் படி அந்த 5 காரணங்கள் சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா 14 என்ன சொல்றாரு பாருங்க, செயலுக்கான இடம். செயலுக்கான இடம் எது? இந்த உடல் இல்லைங்களா? செய்பவன் யாரு செய்யறது? நாம தான் செய்வோம் இல்லைங்களா? அப்ப பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதி பரமாத்மா. இந்த 5 செயல்பாடுதான் நாம ஏற்கனவே விளக்கம் பார்த்தோம் பாத்தீங்களா? உடல், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா. இந்த 5 தான். இது வேதாந்தத்தின் படி இந்த 5 காரணங்கள் உள்ளன அப்படின்றார். இப்ப பாத்தீங்கன்னா 16 என்ன சொல்றாரு பாருங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 16. ஹரே கிருஷ்ணா. தத்ரைவம் சதிகர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துவயக பஷ்யத்யக்ருத புத்தித்வான் ந ச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ணா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுவன் கருதுவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடன் அல்ல அப்படின்றார். அவன் ஞானியே கிடையாது, அவன் ஒரு கனிஷ்ட அதிகாரி கூட கிடையாது இல்லைங்களா? இன்னும் 5 காரணம் உடல். பாருங்க, இந்த 5 காரணங்கள் கருதாமல் உடல், புலன், செய்பவர், புலன்கள், முயற்சி, பரமாத்மா, இவங்க 5 பேராலதான் நாம செயல்படுறோன்றது அந்த அறியாம, அது விஷயமே தெரியாம இருக்கிறாங்க.
அதுதான் சொல்ற, இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுவன கருதணும். இந்த உடல் யாரு? இது நின்று செய்பவன் யாரு? நான் தான் செய்யறேன். புலன்கள்னா இது என்னுடைய கண்ணு, என்னுடைய மூக்கு, என்னுடைய வாயு, இதை நாமளே சொல்லிக்கிறோம். முயற்சி நான் தான் எடுக்கிற முயற்சி. பரமாத்மா அப்படி யாருமே கிடையாது. அந்த மாதிரி தாத்பரியத்துல வாழ்வாங்க. சோ அவன் உண்மையிலவே அறிவற்றவன் அப்படின்றார் பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா. ஹரே கிருஷ்ணா. இப்ப 18ல பாருங்க விளக்கம் கொடுக்கிறாரு, அதோட ஞானத்தை கொடுக்கிறாரு பாருங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஞானம் ஞேயம் பரிஜ்ஞாதா த்ரிவிதா கர்ம சோதனா கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவித கர்ம சங்கிரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா நம்ம படிச்சோம் இல்லையா? ஏற்கனவே படிச்ச ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே. 9ல படிச்சோம், 8ல பரத்தி அடையில பத்தி படிச்சோம், 7லயும் படிச்சோம், பக்தி யோகத்துல. அதுதான் சொல்றார், அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய 3 செயலை தூண்டுபவை. இது 13ல வந்து பாத்தீங்கன்னா ஞான யோகத்துல முதல் அத்தியாயத்துல இந்த ஞானத்தை பத்தி சொல்றார். ஞேயம்னா என்னன்னு சொல்றார். இந்த உடல் சார்ந்த 24 மூலக்கூறுகளோடு எப்படி உடல் இயங்குகிறதுன்ற நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஞானேந்திரங்கள் கர்மேந்திரங்கள் மூலியமாக. அதுதான் சொல்றார், அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன். அந்த 3மே செயலை தூண்டுறது. இப்ப இந்த ஸ்போர்ட்ஸ்மேனை பாருங்க, ரொம்ப அழகா வந்து அந்த பாலை வந்து அவர் குறிக்கோள் என்ன, ஒரு கூடை இருக்கு, அந்த கூடைக்குள்ள அந்த பால் போய் ஆகணும், அடிச்சாகணும். இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் கிடையாது. ஒரு செகண்டோட அதுல வந்து அதுலயும் பாத்தீங்கன்னா 100ல ஒரு செகண்ட் 100 எடுத்துங்க, அதுல 0.1 தான். அந்த டைமிங்குள்ள நம்ம என்ன பண்ணோம், கை ஆட்டோமேட்டிக்கா போகும், அந்த நம்மளுடைய பார்வை எங்க போய் சேரணுன்றது அந்த கரெக்டா அது போகும். இந்த உடல் கரெக்டா அந்த பாலுக்கு ஏத்த மாதிரி உடல்ல ஹைட் லிஃப்ட் கொடுக்கும். இது எல்லாமே எவ்வளவு நம்ம அந்த ஒரு செகண்ட்ல எல்லாமே ஆகும் இல்லைங்களா? அதுதான் அறிவு. அறியப்படும் பொருள், அறிபவன். இது எல்லாமே செயலை சொன்ன. அப்போ புலன்கள், செயல்கள், செய்பவன் ஆகிய 3மே செயலை உண்டாக்குபவை. ரொம்ப அழகா சொல்றார். அப்ப நாம என்ன பண்றோம், நாம தான் செயல்படுறோம். நம்ம அவ்வளவு மில்லி செகண்ட்ல நம்ம நினைக்க முடியுமா பாருங்க? அங்கதாங்க இருக்காரு பகவான். அந்த இடத்துல தான் பகவான் இருக்கார். நாம என்ன சொல்றோம், நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன் அப்படின்னு மாறல அடிச்சுக்கிறோம், நம்ம மாத்தட்டிக்கிறோம். ஆக்சுவலா நம்ம கிடையவே கிடையாது. அந்த அளவுக்குலாம் நம்ம கிடையவே கிடையாது. இந்த ஞானம் இருக்கணும் எல்லாருக்குமே. சரி, இப்ப நாமும் சொன்ன மாதிரி சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம். நம்ம நிறைய பேர் தமோ குணத்திலே இருப்போம், நிறைய பேர் ரசோலே இருப்போம், சத்துவத்திலே இருப்போம். 3 குணத்தையே நம்ம எல்லாருமே இருந்துதான் இருப்போம். அந்தந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன செயல்பட்டீங்களோ அதுல நீங்க மார்க் போட்டுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப ஆரம்பிச்சிடலாமா? இப்ப உள்ள வந்துட்டோம். இப்ப வந்து 19, 20, 21, 22 மாத்தது 4 பதம். ஹரே கிருஷ்ணா. 19 படிச்சுட்டேனே. சரி, 20, 21, 22 மாதம். ஹரே கிருஷ்ணா. சர்வபூதேஷு ஏனைகம் பாவம் அவ்யயம் ஈக்ஷதே அவிபக்தம் விபக்தேஷு தஜ்ஞானம் வித்தி சாத்விகம் पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्वितान् वेत्ति सर्वेषु भूतेषु तद्ज्ञानं विद्धि राजसम् यत्तु कृतस्वत् एकस्मिन् कार्ये सक्तम् अहैतुकम् अद्वार्तवत्तल्पं च तत्तामसं बुधाकृतम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதா. அழகா படிச்சீங்க. இதுல என்ன சொல்ற பாருங்க, 19 நம்ம படிச்சோம் இல்லைங்களா? ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்வன் ஆகிய 3 வகையில் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடம் கேட்பாயாகின்றார் இல்லைங்களா? அப்போ 20 என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த குணம் வந்து சத்துவ குணம். இந்த 20 சொல்றதுல இந்த இடத்துல நீங்க இருக்கீங்கன்னா அந்த மார்க் 3 போட்டுங்க இல்லைங்களா? உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். அப்படி அப்போ இதுல ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இப்ப நம்ம வீட்டுல ஒரு எறும்பு இருக்கு, ஒரு கரப்பாம்பூச்சி இருக்கு, ஏதோ ஒரு ஜந்து வந்து நம்ம வீட்டுல இருந்துச்சுன்னா நாம என்ன பண்ணுவோம், ஐயோ அது தீண்டு தகாது, தள்ளி விடுப்பா, எறும்பா கடிச்சிருப்பா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுதானே உண்மை இல்லைங்களா? ஆனா இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறார், அதுவும் தனிப்பட்ட ஒரு ஆத்மா, அது உயிர் வாழறதுக்கு தகுதியான இடம் தான் இந்த பூலோகம், எல்லாருக்கும் தகுதி இருக்கு அப்படின்னு நினைக்கிறான் பாத்தீங்களா, அவன் தான் சத்துவம். நம்ம எறும்பை கூட கொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் தான் நிறுவனம். நமக்கு அந்த குணம் இருந்தா நீங்க 3 மார்க் போட்டு. 21ல சொல்றாரு பாரு,
எந்த அறிவு மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமாக உயிர் வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரசோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்படுகிறோம். நம்ம வீட்டு ஒரு கர்ப்பாம்பூச்சி வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே தொடப்பத்தை தீர்த்துக்காந்து குச்சத்துக்கு அடிக்க பார்ப்போம், இல்ல குடிச்சு தத்தி வெளியே பார்ப்போம், இல்லைன்னா இட்டு அடிப்போம் இல்லைங்களா? அந்த குணம் தவறா எடுத்துக்காதீங்க, நான் உண்மைதான் இங்க சொல்றேன், அது ரசோகுணம். ஏன் சொல்றேன்னா அந்த உடல்ல இருக்கிற அது அசுத்தமான உடல், அது நமக்கு கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க ரசோகுணம். நான் எக்ஸாம்பிள் ஒரு கற்பாம்பூச்சி தான் சொன்னேன். அதே மனுஷனா இருக்கிறவங்க கூட விரோதியை கூட எப்படி பார்ப்பான்னா, ஏப்பா அவன் விரோதிப்பா, அவனுக்குள்ள ஒரு செயல்பாடு அப்படிதான்ப்பா இருக்கான், அவன் வேணாப்பா, தீண்டத்தகாதவன் பாவன், எனக்கு செட்டே ஆகாதுப்பா அப்படின்னு நினைக்கிறவன் ரசோகுணம். அவனுக்குள்ளேயும் பரமாத்மா, அவனுடைய கர்மா அவன் செஞ்சிட்டான், அது நமக்கு சமுதாயத்துக்கு விரோதமான செயல் தான், அவனை விட்டு விலகலாமே தவிர அவன் அது அனுபவிக்க போறான், பகவான் அவனுக்குள்ள பார்த்துட்டு தான் இருக்கிறார். அதனால அந்த தன்மையில இருக்கிறவன் தான் சத்துவ குணம். அப்போ அவனுக்குள்ள ஞானம் அப்படி இருக்கு, எனக்குள்ள ஞானம் இப்படி இருக்கு, எல்லாருக்கும் ஒரே ஞானம் தான், அந்த செயலால தான் அவன் அந்த மாதிரி பந்தப்பட்டு போயிருக்கிறான், அவ்வளவுதான் இல்லைங்களா? அந்த மாதிரி நினைக்கணும், அது சத்துவ குணம். அப்படி ரசோல நினைப்பா எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடலில் வெவ்வேறு விதமாக உயிர் வாழி இருப்பதாக. அப்போ வேற ஒரு கர்ப்பாம்பூச்சியில ஒரு உயிர் வேற இருக்குது, நம்ம உடம்புல ஒரு ஆத்மா வேற இது நினைக்கிறவங்க ரசோகுணம். ஓகேங்களா? அப்போ எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்று ஒரே விதமாக செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எவ்வாறு எல்லாமாக அறிகிறானோ அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த ஞானமே இருக்காது. ரசோகுணத்திலே என்ன சொல்லுவான்னா, எப்பா அந்த கர்ப்பாம்பூச்சிங்கிற வேற, அது உடல்பா, அது உள்ளகிற அது ஒரு உயிர்ப்பா, நான் ஒரு தனி உயிர்ப்பா அப்படின்னு நினைப்பான் ரசோகுணத்துக்காரன். ஆனா இவனுக்கு அந்த ஞானமே சுத்தமா இருக்காது. இந்த குணத்துல உள்ளவங்களுக்கு அது சுத்தமா அந்த இதுவே தெரியாது, அந்த பத்தியே தெரியாது. வந்திருக்கிறோம், பிறந்திருக்கிறோம், சாப்பிடுறோம், இனப்பெருக்கம் பண்றோம், தூங்குறோம், அப்படிதான் அந்த செயல்பாடு தான் இவங்களுக்கு இருக்கும். இந்த குணம் தமோ குணம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்போ பாத்தீங்கன்னா 23, 24, 25 சொல்றார். இது என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நியதம் சங்கரஹிதம் அராகத்வேஷதக்ருதம் அபல பிரேப்சுனோ கர்ம யத்தத் சாத்விகம் உச்யதே. யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேண வா புனः क्रियते बहुलायासं तत्राजसं उदाहृतम् अनुबन्तं क्षयं हिंसाम् अनपेक्षय स पौरुषम् मोहातारप्यते कर्म यत्तत्तामसम् उच्यते. हरे कृष्णा. 23, 24, 25 பாருங்க. 23 என்ன சொல்றாரு பாருங்க. இது என்ன சொல்றேன்னா செயல்கள், அதாவது 3 வகை செயல்கள் நம்ம எப்படி செயல்படுறோம்ன்றத சொல்றாரு. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்ட பற்றின்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகிறதோ அது சத்துவ குணத்தின் செயல். எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கும், என்னடா இது நல்ல குணமாச்சடா, இந்த குணத்துல நாம இல்லையடா அப்படின்னு நினைப்போம். அதெல்லாம் தப்பு கிடையாது. இறந்த காலத்தை விட்டுருங்க, நிகழ்காலத்துல படிக்கிறோம், எதிர்காலத்துல இதை செயல்படுத்துறோம், அந்த தன்மை நம்ம வரணும். அதுதான் கீதையை நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? இறந்த காலம் தான், அது திருப்பி வரப்போறதே கிடையாது. அதை பத்தி துளியும் கவலைப்படாதீங்க. கொலையே பண்ணாலும் சரி, எந்த தப்பு பண்ணாலும் சரி, அதை பத்தி கவலையே படாதீங்க. நிகழ்காலத்துல பகவத்கீதை படிக்கிறீங்க, எதிர்காலத்துல அதை செயல்படுத்த போறீங்க, அந்த தன்மை இருந்தா போதும். நான் மார்க் போடுறது நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு ஊக்கப்பட்டதான் இந்த மார்க் உங்களை போடுறது. ஓகேங்களா? எந்த ஒரு செயலையும் ஒழுங்குபடுத்தணும், பற்றற்ற இருக்கணும், விருப்பு வெறுப்பு இருக்கணும், விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, பலனை எதிர்பார்க்க கூடாது. இப்படி செயல்படுறது சத்துவ குணம். அதே 24 ரசோகுணத்துல என்ன சொல்றாரு பாருங்க. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெருமுயற்சியுடன் அகங்காரத்துடன் செயல்படுகிறதோ அந்த செயல் ரசோகுணத்தின் செயல் என்றும் கூறப்படுகிறது. இந்த காரியத்தை நான் பண்ணியே ஆகணும் அப்படின்னு செய்வாங்க. அது பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு கிடையாது, இது பௌதீகத்துக்கு தான் சொல்ல வர்றாரு பகவான். நாம படிக்கிறது எல்லாமே பௌதிகம் தான். இதுக்கு எதிர்மறையாது எதுனா ஆன்மீகம். இந்த 3 குணத்திலே இல்லாம இருக்கான் பாருங்க, அவன் தான் சுத்த சத்துவம், அவன் தான் உண்மையான கர்ம யோகி, அவன் தான் உண்மையான பகவானுடைய பக்தன். ஆனா நாம எல்லாமே கருமையா இருக்கனால தான் பகவான் இப்படி பிரிச்சு நமக்கு சொல்லித்தராரு. இப்போ நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், அப்போ எதுக்காக வேலை பார்க்கிறோம்? நமக்கு பணம் வேணும், தேவை இல்லைங்களா? தேவைக்காக நம்ம செய்யறோம்.
நம்ம குடும்பம் நமக்கு பொண்டாட்டி குழந்தைங்க இருக்கு, இவங்க எல்லாம் கரை சேர்க்கணும், படிக்க வைக்கணும், பணம் தேவை இருக்கு. ஆனா அந்த செயலை செஞ்சுதான் ஆகணும். அப்படி எப்படி செய்யணும்? பற்றற்ற தனியா செய்யணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ சத்துவ குணத்துல இருக்கும் எப்படி இருக்கும்? ஐயோ வேலைக்கெல்லாம் போனா அது பற்று ஆயிடுமே, வேலைக்கு போனா வந்து பாத்தீங்கன்னா அது பௌதிகத்துல போயிடுமே. அது கிடையவே கிடையாது. ஆன்மீகம் பௌதிகம் ஆன்மீக தன்மையோடு நம்ம இதே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நேத்து ஒரு காலைல ஒரு பாகவதம் கிளாஸ் எடுத்தோம். அந்த கிளாஸ்ல பாத்தீங்கன்னா கந்தம் 1 அத்தியாயம் 2 பதம் வந்து 8, 9 அதுல என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு தொழில் சார்ந்த செயல்படுறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு டாக்டருக்கு படிச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். அவர் என்ன பண்ணுவாரு? படிச்ச செலவு 1 கோடி ரூபா படிச்சு பணம் செலவு பண்ணி 2 கோடி ரூபா செலவு பண்ணி ஒரு டாக்டர் படிக்கிறார். படிச்ச பிறகு அந்த பணத்தை சம்பாதிக்கணும் தான் அவர் ஆசைப்படுவார் இல்லைங்களா? சம்பாதிக்கணும் தான் ஆசைப்படுறாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதே ஆன்மீகத்திலே நம்ம இருந்தாருன்னு வச்சுக்கலாம். அதே ஆத்மா பௌதிகத்திலையும் படிச்சுட்டு ஆன்மீகத்திலையும் படிச்சிருந்துன்னு வச்சுங்களேன். கீதையும் படிச்சு உபநேசங்களையும் படிச்சு வேதங்களையும் படிச்சு உள்வாங்கும் போது அவர் டாக்டர் படிச்ச என்ன பண்ணுவார்? அந்த பணம் சம்பாதிக்க ஆசைப்பட மாட்டார். சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணணும். அதே மாதிரி அதுல 100 ரூபாய் வாங்குற இடத்துல அவர் என்ன பண்ணுவாரு? அவருக்கு தேவையானதை மட்டும் வாங்கிப்பாரு. இவ்வளவு கிடையாது. அவருக்கு என்ன தேவை? ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு, கவர்மெண்ட்டுக்கு பணம் கட்டணும், ஒரு ஸ்டாஃப் நர்ஸுக்கு இவ்வளவு கொடுக்கணும், மெடிசனுக்கு இவ்வளவு கொடுக்கணும், ஒரு ஆபீஸ் வாடகை எவ்வளவு எடுக்கணும், நமக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணி ஒரு சிக்கனமா சமுதாயத்துக்கு தொண்டு செய்யற மாதிரி அவர் செய்வார். அதிக லாபம் பார்க்க மாட்டார். வாழ்வாரத்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் எடுப்பார். அதிகமா எடுக்கும் போதுதான் நம்ம ரசோகுணமாகும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 25 சொல்றாரு பாருங்க. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து யாகத்தின் அதாவது மயக்கத்தில் செய்யப்படுகிறதோ அந்த செயல் தமோகுணத்தில் செயலாக கருதப்படுகிறது, கூறப்படுகிறது. அப்ப எதிர்காலத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுவே இருக்காது, அந்த தன்மையே அவர் இருக்காது. வைத்தியக்காரத்தனமா தான் இருப்பாரு. ஏதாவது ஒரு துன்பத்தை மட்டும் அதுல அப்படியே வச்சுட்டு கம்முன்னு பாத்துக்கிட்டு என்ன நடந்துச்சு, என்ன பண்ணுச்சு, எது பண்ணி அதோட திங்க் பண்ணவே மாட்டார். இது என்ன குணம்னு பாத்தீங்கன்னா பைத்தியக்கார குணம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், 14வது அத்தியாயத்துல விரிவா படிச்சிருக்கோம் இதை பத்தி. சரி, 26, 27, 28 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. முக்த சங்கோனகம் வாதி திருத்யுத்சாக சமன்விதः சித்ய சித்யோர் நிர்விகாரக கர்த்தா சாத்விக உச்யதே ராகி கர்ம பல பிரேப்சோ லுப்தோ ஹிம்சாத்மகோஷிஹி ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதக அயுக்த பிராகிருத்தஸ்தபதக ஷடோ நைக்ருதிகோ லசக விஷாதி தீர்க்க சூத்ரி ச கர்த்தா தாமச உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. எவன் ஒருவன் இயற்கை குணங்கள் தொடர்பின்றி, இது 3 வகையான தொழிலாளர்கள் சொல்றாரு. தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாத தனது கடமையை செய்கிறானோ அத்தகைய செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு உதாரணம் சொல்லாம இந்த ஸ்லோகத்துக்குள்ள இப்ப நம்ம ஒரு குழந்தைய நம்ம பெற்றெடுக்கிறோம்னு வச்சுக்கலாம். அந்த குழந்தைய நம்ம என்ன பண்ணணும்? சொன்ன மாதிரிதான் ஒரு கான்வென்ட்ல சேர்க்கணும், ஒரு வேத பாடசாலை சேர்த்து வச்சு அந்த குழந்தைய நல்வழியில கொண்டு வந்து நல்ல ஒரு டாக்டர் படிக்க வச்சு, ஒரு இன்ஜினியர் படிக்க வச்சு, ஏதோ ஒரு உத்தியோகத்தை நல்ல ஒரு உத்தியோகத்துல படிக்க வச்சு, அந்த பிள்ளைய நல்முறையில திருமணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு ஒரு உட்கார வச்சுட்டு அழகு பார்த்து நம்ம கடமை நாம செய்ய போறோம் இல்லைங்களா? அது நம்மளுடைய கடமை. அந்த 50 வயசுக்கு அப்புறமா அந்த குழந்தைங்க சோறு போடும், அந்த குழந்தைய என்ன பாதுகாக்கிறோம்னு சொன்னாவே அது வந்து பாத்தீங்கன்னா தமோ குணத்தோட செயல்பாடு, ரசோ குணத்தோட செயல்பாடு. அந்த குழந்தைய நல்வழியில வளர்க்கணும், அகங்காரம் இருக்காது. எப்படியாவது அந்த குழந்தைய நல்லபடியா வளர்க்கணும் அப்படின்னு பார்ப்பான். அந்த உற்சாகம், மன உறுதியில் வெற்றி தோல்வியை பார்க்கவே மாட்டான். அந்த விஷயத்துல அந்த குழந்தை பின்னாடி எனக்கு ஏதாவது பண்ணும் அப்படின்னு நினைச்சு செய்யறாங்கன்னா அது பந்தம், அது பந்தப்பட்ட செயல் இல்லைங்களா? நம்ம கடமை என்ன? அந்த குழந்தை நல்லபடியா படிக்கணும், நல்லபடியா திருமணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கணும். அதுதான் நம்ம கடமை. அதோட நிறுத்திக்கணும். அதுக்கு உள்ள போனாவே அது பந்தப்படுத்தும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 27 சொல்றாரு பாருங்க. எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களை பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்பொழுதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பம் துன்பங்கள் பாதிக்கப்படுகிறான அத்தகைய செயலாளி ரசோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. உழைப்பின் விட பலன்கள் இருக்கணும், அது மேல அதிகமா பற்றுச்சுன்னு வச்சுங்களேன். இப்ப நீ 8 மணி நேரம் பண்ணா நம்ம ஒரு 1000 ரூபாய் நீ சம்பளம் தராங்கப்பா, சரி இது பத்தாது இல்லையா, நம்ம குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நம்ம அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சம்பாரிச்சு ஆகணுமே அப்படின்னு நம்ம சம்பாதிக்கிறோம்.
ஏன் நம்ம வீட்டுல பிரச்சனை வந்தது, அதை யோசனை பண்ணணும் இல்லைங்களா? அதிகமான ஆசை, ஏதாவது இன்னும் ஒரு நமக்கு இது சிக்கனமா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒண்ணு இது வேணும் அது வேணும். ஒரு வீட்டுல ஒரு ரூம்ல ஒரு ஏசி இருந்தா பார்த்தோம் இல்ல இல்லையா? இன்னொரு பெட்ரூம்ல ஒரு ஏசி போடணும்பா, அந்த ரூம்லயே ஒரு ஏசி போடணும். 3 பெட்ரூம் இருக்கும், 3 பெட்ரூம்ல ஏசி போடணும்னு நினைப்பாங்க. 3 ஹால்லயும் ஏசி போடணும். இதெல்லாம் வந்து அதிகமான செலவு தான் நமக்கு இல்லைங்களா? அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நான். இது மாதிரி தேவையில்லாத ஆடம்பரத்துக்கு போகும்போது நம்ம என்ன ஆகணும், அதுக்கு நாம பணம் சம்பாரிச்சு தான் ஆகணும். உடல் உழைப்பு தான் ஆகணும் இல்லைங்களா? இப்ப டாக்டர் படிச்சதோட சரி, அவரு டாக்டர் படிச்சோட சரி, ஒரு நாளைக்கு 1 லட்சம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவார். ஒரு நாளைக்கு 1 லட்சம் கொடுத்தா பத்தாது. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை, அதுக்கு தனியா அதுக்கேற்ற மாதிரி அவர் உடைச்சு ஆகணும்னு நினைப்பார் இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கணும் தான் ரசோகுணம். தமோ குணத்துல பாருங்க, எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளை எதிரான செயலில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுக்காரனாக, பிறரை அவமதிப்பது நிபுணனாக, காலம் தாழ்த்தவனாக, சோம்பேறியாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த செயல் வந்து எப்பவுமே காலம் தாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுல பெரிய நிபுணனா இருப்பாங்க. இப்படி எல்லாம் ஏமாத்துறான்பா, இப்படி எல்லாம் இருக்கான்பா அந்த ஆளு, இப்படி எல்லாம் செய்யறான்பா அப்படின்னு. ஏன்னா அவருக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். அவன் கர்மா அவன் பண்ணிட்டு இருக்கான். உன் கர்மா என்ன, உன் தர்மம் என்ன, அதை நீ செயல் விட்டுட்டு அவனை போய் குறை சொல்லணும் என்ன அர்த்தம் இது இல்லைங்களா? ஒருத்தர் நம்மள தப்பு பண்றாரு, நீங்க தப்பு பண்றீங்கன்னா அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்ப நான் தப்பு பண்ணல, நான் தப்பு பண்ணிதான் என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டேன். அது சொல்றது வந்து ஒரு நல்ல மனுஷனுக்குள்ள அதிக உணர்வு இல்லைங்களா? அது போல இருக்கணும். ஆனா மத்தவங்களை வந்து அவமதிப்பு பண்ணவே கூடாது இல்லைங்களா? 29, 30, 31, 32 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. बुद्धेर्भेदं हृदेशैव गुणदस्त्रिविधं शृणु प्रोच्यमानम् अशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भया बन्तं मोक्षं स या वेति बुद्धि सा पार्थ सात्विकी यया धर्मम् अधर्मं च कार्यं सा कार्यम् एव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्मं विधिया मन्यते तमसा वृथा सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க என்ன சொல்ற பாருங்க, இப்போ நுண்ணறிவு நம்மளுடைய, அதாவது ஞானத்தை பத்தி ரொம்ப அழகா படிக்கிறோம். தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, எது பந்தப்படுத்துவது, எது விடுதலை செய்வது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது நிறைய விஷயம் சொன்னாங்க. செய்யறது எது, செய்யக்கூடாது எது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதை செய்யணும். சாஸ்திரம் சொல்லப்படாத செயலை செய்யக்கூடாது இல்லைங்களா? பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பகவானுக்கிட்ட நாம அடிபணிஞ்சு இருக்கணும், அது பயந்து இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதர்மவாதிகள் கிட்ட பயப்படக்கூடாது, பகவான் கிட்ட பயப்படணும், பெரியவங்க கிட்ட பயப்படணும், ஆச்சாரிய கிட்ட பயப்படணும், அந்த பயபக்தி இருக்கணும். எதிர்கிட்டையும் சமுதாயத்துக்கு தொல்லை கொடுக்குறவங்கிட்டையும் நாம வந்து அந்த பயப்படக்கூடாது. நம்மளுடைய தர்மத்தை சொல்லணும் இல்லைங்களா? அது போல நிறைய இருக்கு. பந்தப்படுத்துவது, விடுதலை தருவது. பந்தப்படுத்துறது குடும்பத்தோட, சமுதாயத்தோட ஒன்று இருக்கும்போது பந்தப்படுத்துதான் செய்யும். விடுதலை எது இருக்கு, ஆத்ம ரூபத்துல பற்றற்ற தன்மையா செயல்படுறான் பாத்தீங்களா, அதுதான் நமக்கு தேவை. அப்போ அது என்னது, சாஸ்திரம், சம்பிரதாயம், வேதம், அதுதான் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். அந்த நிலை இருக்கிறவன் சத்துவ குணம். அதே 31 என்ன சொல்ற பாருங்க, நாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரசோகுணத்தில் இருக்கின்றது. எது தர்மம் எது அதர்மம் தெரியும், தெரிஞ்சாலும் அவன் அதர்மம் தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு தேவை, அவன் செஞ்ச செயலுக்கான பலனை எதிர்பார்த்துட்டு இருக்கான். அது எப்படியாவது அந்த பலனை அடைஞ்சே ஆகணும்னு நினைக்கிறவன் வந்து எப்படியாவது அடைஞ்சே ஆகணும்னுடுவான். இது வந்து என்னது பாத்தீங்கன்னா ரசோகுணம். இது பௌதிக தன்மை. இது அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தையும் தர்மத்தையும் தர்மமாக அறிந்து எப்பொழுதுமே தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனி தமோகுணத்தில் இருப்பதாக சொல்றது. அவரு செயல்பாடு பாருங்க, தர்மத்தை அதர்மா நினைப்பான், அதர்மத்தை தர்மமா பார்ப்பான். அப்ப அவனுடைய செயல் எந்த மாதிரி இருக்கும், முட்டாள்தனமான செயல் தான் சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இப்ப பாத்தீங்கன்னா 33, 34, 35 மாதாஜி. திருத்யா யயா தாரயதே மன
प्राणेन्द्रिय क्रियाः योगेनाव्यभिचारिण्या ददि सा पार्थ सात्विकी यया तु धर्मकामार्तान् धृत्या धारयतेऽर्जुन प्रियसङ्केन फलाकाङ्क्षी धृति सा पार्थ राजसी यया स्वप्नं भयं शोकं विषादं मतम् एव च न विमुञ्जति दुर्भेदा धृति सा पार्थ तामसी. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப அழகா சொல்லப்படும் 3 வகையான தீர்மானங்கள். நம்ம என்ன தீர்மானம் எடுக்கணும்னு பாருங்க. சரிங்களா? நம்ம எப்போதும் தீர்மானம் என்ன எடுப்போம்? நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கணும், நல்லா படிச்சு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கணும், உத்தியோகம் கிடைச்சு நல்ல திருமணம் பண்ணிக்கணும், குழந்தைங்களை பெற்றுக்கணும், நல்ல வழியை வளர்க்கணும், நம்ம பகவானுக்கு நம்ம பகவான் லோகத்துக்கு போகணும். அதான் நம்ம தீர்மானமா இருக்கும். நல்ல தீர்மானம் தான் அது, இல்லைங்களா? அதுலயே எப்படி 3 வகையை பிரிக்கிறாங்க பாருங்க. தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம் வாழ்வு மற்றும் புலன்களை இயக்கத்தை கட்டுப்படுத்துவதும் மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். இந்த குணத்துல இருப்பான் பாருங்க. அந்த தீர்மானம் தான் ரொம்ப சிறப்பான தீர்மானம். எப்படி இருக்கு பாருங்க. அதாவது உடைக்க முடியாததும் யோக பயிற்சியை நிலையாக பாதுகாக்கப்படுவதும். யோக பயிற்சியா நம்ம எக்ஸசைஸ் பண்றது அது கிடையாது. யோக பயிற்சி அது கிடையவே கிடையாது. நம்மளுடைய தர்மம் என்ன, நம்மளுடைய என்ன செயல் பண்றோம், நம்ம என்ன வர்ணம், எந்த வர்ணத்துல நாம் இருக்கிறோம், நம்ம செயல் என்ன. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், அப்போ நம்ம ஒரு சூத்திரன். ஒரு பிசினஸ் பண்றோம், ஒரு வைசியம். இல்ல ஒரு அரசாட்சியில ஒரு பங்கு கொண்டிருக்கோம், ஒரு கலெக்டரா இருக்கிறோம், ஒரு தாசில்தாரா இருக்கிறோம், ஒரு விவோ இருக்கிறோம், கவர்மெண்ட் சம்பந்தமா நம்ம அது இது பண்றோம்னா ஒரு சத்திரியன், சரிங்களா? நான் பிராமணன் குவாலிட்டி இருக்கு, நான் பிராமண குவாலிட்டி. அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி அதுதான் யோகம். அந்த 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 யாகத்தை நாம செய்யணும். அதுல பயிற்சி நிலையாக பாதுகாப்படும். அப்போ மனம் வாழ்வு புலன்களை இயக்கத்தை கட்டுப்படுத்தும். அந்த மன உறுதி சத்துவ குணத்துல. அதே ரசகுணத்துல பாருங்க, எந்த மன உறுதியும் மூலம் ஒருவன் அறம்பொருளின் மற்றும் இன்பத்தின் பலன்களில் பற்றுதல் கொண்டு உள்ளானோ அர்ஜுனா, மன உறுதி ரசோகுணத்தை சார்ந்ததாக சொல்லப்படுது. இதே சத்துவத்துல என்ன செயல்பாடு இருக்கோ அதே செயல்பாடு அந்த ஆத்மாக்கு இருக்கும். ஆனா அதுல ஆதாயம் பார்ப்பான் ரசோகுணத்துக்காரன். அதே தமோ குணத்துக்காரன் பாருங்க, தாவின் மைந்தனி கனவு, பயம், கவலை, வருத்தம், தேய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றை அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படும். இதே ஞானம் தான் அவனுக்கு இருக்கும். ஆனா அவன் பந்தப்பட்டு இருக்கிறான், அந்த மயக்கத்துல இருக்கான். அந்த மாயே அவனை மயக்க பண்ணி வச்சிருக்குது. அவனும் பெரிய ஞானிதான், ரசோகுணத்துல இருக்கிறோம் ஞானிதான், சத்துவகுணம் இருக்கணும் ஞானிதான். இந்த 3 பேரும் ஞானி தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க இதுல மாட்டிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான். இதை மட்டும் நாம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த ஃபார்முலா மட்டும் நம்ம புரிஞ்சுட்டோம் வச்சுக்கலாம், நம்ம வெளியே வந்துடலாம். எப்படியாப்பட்ட சண்டால புத்தியா இருந்தாலும் சரி, நாயை தின்பவனா இருந்தாலும் சரி, அந்த குணம் நம்மகிட்ட வந்துருச்சு, இந்த குணத்துல நம்ம வெளியே வரணும்னு அந்த ஞானம் மட்டும் வந்துச்சுன்னா கர்ம யோகியா இருப்பான். பகவான்கிட்ட போய் சேர்ந்துருவான் போய் அவன், இல்லைங்களா? அப்ப நம்ம யாரை போய் குறை சொல்ல முடியும்? யாரையுமே குறை சொல்லக்கூடாது. நம்ம வேலையை நம்ம தர்மம் என்ன தர்மத்தை பார்க்கணும். 36, 37, 38, 39 மாத்தாங்க. ஹரே கிருஷ்ணா. சுகம் விதானேம் பித்தம் த்ரிவிதம் சுணுமே பரதர்ஷப அப்யாசாத்ரமதே யத்ர துக்காந்தம் ச நிகச்சதி யத்தத்அக்ரே விஷம் இவ பரிணாமே மிருதோபமாம் தத் சுகம் சாத்விகம் புரோக்தம் ஆத்மபுத்தி பிரசாதஜம் விஷேந்திரிய சம்யோகாத் யத்தத்அக்ரே மிருதோபமம் பரிணாமே விஷம் இவ தத் சுகம் ராஜசம் சம்ருதம் யத்தக்ரே சானுபந்தே ச சுகம் மோகனம் ஆத்மனஹ ரித்ராலஸ்ய பிரமாதோத்தம் தத்தாமசம் உதாகிருதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பொருள் இயற்கையின் முறைகளை அடிப்படையில் 3 வகை மகிழ்ச்சி இருக்குது. அதே பாத்தீங்கன்னா 37ல ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்று தன்னுணர்வு ஒருவனை எழுப்புவதும் சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது, இல்லைங்களா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம், நான் அடிக்கடி சொல்ற எக்ஸாம் தான். ஒரு 1 லட்ச ரூபாய் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேங்க்ல போட்டு இதே ஒரு வேலை பார்க்கறாருன்னு வச்சுக்கலாம், ஒரு தொழில் தொடங்குறாருன்னா அவர் என்ன பண்ணுவாரு? ஃபர்ஸ்ட்ல அந்த விஞ்ஞானம் புரியாது. முதல்ல பணத்தை போட்டு உக்காந்துக்கிட்டு அது எப்படி செய்யணும், என்ன பண்ணணும், அவருக்கு எவ்வளவோ விஷயங்கள். ஒரு இடத்துல அந்த தொழில் சார்ந்ததான் இருப்பாரு. அந்த தொழில் சார்ந்து ரொம்ப பிரில்லியண்டா தான் இருப்பாரு. ஆனா அவருக்குன்னு சுயமா ஒரு தொழில் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் அதை சார்ந்த செயல் அவர் என்ன செஞ்சாரோ, என்ன தொழில் பண்ணாரோ
அந்த தொழிலை வச்சுட்டு முன்னுக்கு வரலாம்னு சொல்லிட்டு 1,00,000 இன்வெஸ்ட் பண்ணாருன்னு வச்சுக்கலாம், அவர் என்ன தரும்னா அங்க இடத்துல வந்து ப்ராப்ளம் வரதான் சரி. யார் அந்த அளவுக்கு செய்வாங்க? அந்த ப்ராப்ளத்தை அந்த விஞ்ஞானம் புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவர் என்ன பண்ணுவாரு, அதுக்கப்புறம் அவருக்கு நல்லா பிரச்சனைங்க. அப்போ அந்த மாதிரி குணம் உள்ளவன் வந்து சத்துவ குணம். அதே ரசோ குணத்துக்காரன் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா, அதே பிசினஸ் ரசோ குணத்துக்காரன் பண்ணன்னு வச்சுக்கலாம், எடுத்தோடனே லாபத்தை பார்ப்பான். ஏன் எப்படி லாபத்தை பார்ப்பான்? 1,00,000 நம்ம பணம் போட்டிருக்கோம்ப்பா, அவன் வேலை செய்யறவன் எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? கவர்மெண்ட்டுக்கு வரி கட்டணுமா? எக்கேடு கெட்ட போனா எனக்கு என்ன? பொருளோட தரம் என்ன? எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? நான் 1,00,000 போட்டுக்கிறேன், எனக்கு 5,00,000 லாபம் வரணும் அப்படின்னு நினைப்பவன் ரசோ குணம். யாரு எக்கேடு போட்டு போனா எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு நான் போட்ட பணத்துக்கு 5 பங்கு எனக்கு எக்ஸ்ட்ரா வரணும் அப்படின்னு நினைக்கிறவன் ரசோ குணம். அப்போ ஃபர்ஸ்ட்ல வந்து அந்த பணம் கிடைக்கும். ஏன்னா தொழிலாளிக்கு பணம் கொடுக்க மாட்டான், கவர்மெண்ட்டுக்கு வரி கட்ட மாட்டாங்க, கப்பம் கட்ட மாட்டாங்க, தரமான பொருள் இருக்காது. அப்ப என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட்ல வந்து லாபம் தான் வரும், அதுக்கப்புறமா நஷ்டம் தான். அதே சத்துவ குணத்துல இருக்கவன் தொழில் தெரியாம இருந்தாலும் நஷ்டம் வந்து வரும். ஆனா அது அதுல இருந்து விஞ்ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? பின்னாடி சுகமா இருப்பான். அது சத்துவ குணம். ரசவ குணத்துல முதல்ல கொள்ளடிப்பான். ஆனா தமோ குணத்துல இருக்கான் பாருங்க, தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருப்பான் அவன். இந்த பணம் போட்ட அன்னைக்கு அவன் போடும், அந்த பணம் எங்க போச்சுன்னு அவனுக்கு தெரியாது, எங்க தந்து போட்டோம் என்ன செஞ்சோன்னு தெரியாது. அந்த குணத்துல இருக்கிறவரு தமோ குணம். ஓகேங்களா? இப்ப நம்ம இது வரைக்கும் 18 வரைக்கும் மார்க் நீங்க எடுத்துட்டீங்கன்னா, அருகில் இருந்தீங்கன்னா பரவாயில்ல. 6 மார்க் தான் நீங்க இருக்கீங்கன்னா அது வந்து கொஞ்சம் மேன்மைப்படுத்தணும். 12க்கு மேல், 12ன்னா அருகில் இருந்துன்னா அது மேம்படுத்தணும் அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். இது என்னது? அது வந்து பண்ண கனிஷ்டக அதிகாரி 6, 12 மத்தியம அதிகாரி, உத்தம அதிகாரி 18. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. இது உங்களுடைய மார்க், நீங்க போட்ட மார்க் ரிசல்ட் இது. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா வர்ணாச தர்மத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். 41, 42, 43, 44 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 41 41ல இருந்து இல்லையா குருஜி? பிராமண சத்திரிய ब्राह्मण क्षत्रिय विषां शूद्राणां सर् परन्तप कर्माणि प्रविक्तानि स्वभाव प्रभवैर्गुणैः शमो तमस्तव शौचं शान्तिरार्जवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्मकर्म स्वभावजं शौर्यं तेजोत्रिक्ताक्ष्यं युक्तेशसाप्य पलायनं दानम् ईश्वरभावस्य शास्त्रं कर्म स्वभावजम् ऋषिको रक्ष वाणिज्यं वैश्यकर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிச்சீங்க. பொருள் இயற்கை முறையில் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். ஆசிரமங்கள் சொல்லும்போது வர்ணாச தர்மத்து மூலியமா சொல்லப்படுது. இப்ப பாத்தீங்கன்னா அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்தீகம், அதே மாதிரி ஆகிய இயற்கையின் தன்மையில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். ஒரு பிராமண குவாலிட்டியில உள்ளவங்க அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? பிராமணர் தன்மை, அதாவது இயற்கை தன்மையில் பிராமணராக செயல்படுகின்றனர். அவன் குலத்தால எது வேணா பிறந்திருக்கலாம், ஆனா அவன் செயல் எப்படி இருக்கணும் பாருங்க, அதுதான் பிராமண குவாலிட்டி. அவன் பிறப்பால் பிராமணனா இருக்கலாம், பிறப்பால் சத்திரியனா இருக்கலாம், ஏன்னா அடிக்கடிக்கு நான் ஏன் சொல்றேன்னா அந்த வேற்றுமை வரக்கூடாதுன்னு தான் சொல்ல வரேன் நான். அது கீதை அதான் சொல்லி கொடுக்குது, எங்களை ஆச்சாரியா அதான் சொல்லி கொடுத்துருக்காரு. நாம யாருமே வந்து இவன் இந்த ஜாதி இந்த மதம் இதெல்லாம் சொல்லவே கூடாது. எல்லாமே பகவானுடைய பிள்ளைகள் தான், எல்லாமே பகவானுடைய அம்சம் தான். அவன் அத மதனால பிரிஞ்சிருக்கிறான தவிர, ஜாதியால பிரிஞ்சிருக்கான தவிர எல்லாமே பகவானுடைய பிள்ளைகள் தான். அவன் என்ன பிரியுதுன்னு பாத்தீங்கன்னா, சமுதாயம் ஏன் பிரியுதுன்னு பாத்தீங்கன்னா அவன் செஞ்ச செயலால பிரியுது. இல்லைங்களா? ஒருத்தன் தப்பு பண்ணான்னா அவன் என்ன பண்ணணும்? ஜெயில போடணும், தூக்கு போடணும். தப்பு பண்ணான்னா, அதிகமான தப்பு பண்ணா தூக்கு போடணும், தூக்குல போடணும். தப்பு பண்ணானா ஜெயில தூக்கி போடணும். அது அப்போ வந்து அவன் என்ன சூத்திரனா? போவேன் கிடையாது. அவன் என்ன பிராமணனா? கிடையாது. அவன் செயலால அவங்க கிடக்குறான். இல்லைங்களா? அப்போ இதுதான் சொல்றாரு, அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்தீகம் ஆகிய இயற்கை தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். அதே வந்து ரசோகுணத்தில் செயல்பாடுபட்டா சத்திரியனா இருப்பான். சத்திரிய வைசியம் என்னன்னா பண்ணும் பாருங்க, சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகிய சத்திரனின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள்.
இல்லைங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா விவசாயம், பசுகளை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவர் வைசியன் இயற்கை செயல்கள். இப்ப இந்த ரெண்டுமே ஒரு சத்திரியனும் சரி ஒரு வைசியனும் என்னன்னா அது ரசோகுணம். அந்த அந்த ஆசிரமம் ரசோகுணம். அதே மாதிரி உழைப்பாளியான சூத்திர சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வது, இது சூத்திரர். ஒரு பிராமணரா பிறந்திருப்பார், ஒரு சத்தியனா பிறந்திருப்பார், ஒரு வைசியனா பிறந்திருப்பார், யார்கிட்டயும் வேலை செய்வார். சூத்திர வீட்டோட வேலை செய்வார் அவர். அப்ப அவர் என்ன பிராமணா பிறந்த சூத்திர வீட்டை வேலை செஞ்சாரு என்ன அர்த்தம்? எங்க ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா அவர் சூத்திரம் தான் அவரு. சரிங்களா? அதுதான் வர்ணம். அதுதான் பகவான் அந்த வர்ணங்களை பிரிச்சு அதுதான் யாக தர்மம் சொல்றது. இந்த யாக தர்மத்தை நாம கரெக்டா செயல்படணும். சரிங்களா? இது ரொம்ப அழகா சொல்றாரு 46ல. ஹரே கிருஷ்ணா மக்கள். ஹரே கிருஷ்ணா. யத பிரவிருத்திர்பூதானாம் ஏன சர்வம் இதம் ததம் ஸ்வகர்மாணா தம் அப்யஸ்ய சிம் விந்ததி மானவக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாளியும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பறை உள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். பகவான் பாருங்க, அவர் சொந்த கடமையை அவர் செய்யறார். என்ன செய்யறார்? எங்கெல்லாம் அதர்மம் இருக்கோ அங்க அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறார். அவருடைய கடமையை அவர் செய்யறார். நமக்குள்ள உட்காந்துக்கிட்டு நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் கடமையை அவர் செஞ்சுட்டு தான் இருக்கிறார். நாம என்ன பண்றோம்? நம்ம கடமையை நாம சரிவர பண்றோமா? நம்ம எந்த வர்ணங்கள் நமக்கு தெரியாது. நான் கேட்பேன் நான் சத்திரியனா பிறந்துட்டேன்பா, என்னுடைய கோலம் சத்திரிய கோலம் தான், நான் பிறந்து சத்திரிய வீட்டு தான் பிறந்தேன். ஆனா இப்ப செய்யறது பிராமண கோலத்தில் நான் பண்றேன். வைசியனாவும் இருக்கிறேன், வியாபாரம் பாக்குறேன், அது என்னுடைய தொழில் சார்ந்து பணம் வேணும்ல, ஆனா வேலை பார்த்துட்டு இருக்கிறேன். அது ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நான் என்ன இருக்கேன்? ஒரு வைசியனா இருக்கேன். ஆனா செயல் என்ன பண்ணுகிறேன்? ஒரு பிராமண கோட்டை இருக்கிறேன். என்னுடைய கடமையை நான் பண்ணிட்டு இருக்கேன். இல்லைங்களா? இது நான் பிராமணன் கிடையாது, நான் ஒரு சத்திரியனும் கிடையாது, நான் ஒரு வைசியன். அந்த வைசியன் எப்படி இருக்கணும்னா பகவானுடைய கருணை மூலியமா, அவருடைய அனுகிரகத்து மூலியமா, அவர் சொன்ன கடமையை நம்ம கரெக்டா செய்யும் போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன நம்ம செய்யற செயல், நான் உண்மையே சொல்ல போனா ஒரு வைசிய வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். பிராமண கோட்டில இருந்து நான் வைசியனா செஞ்சுட்டு இருக்கேன். அதுதான் உத்தம நிலை அடைய முடியும். எல்லாருமே அதே மாதிரிதான் நினைக்கணும். நான் ஒரு இடத்துல வேலை பார்க்கறேன்னா அந்த இடத்துல நம்மளுடைய தர்மம் என்ன? அதாவது முதலாளிக்கு நாம விசுவாசமா இருக்கணும், நம்ம வேலையை நாம செய்யணும். கவர்மெண்ட் கரெக்டா வரி கட்டணும், முக்கியமா செய்யணும். வரி கட்டக்கூடாதுன்னு நினைக்கிறவன் அதர்மவாதி. அப்புறம் எப்படி சமுதாயம் மேன்மை அடைய முடியும்? வரி கட்டணும். தொழிலாளிக்கு பணம் சம்பளம் கரெக்டா கொடுக்கணும். ஒரு பிசினஸ் பண்றவன் அவன் தான் உத்தம நிலை அடைய முடியும். இல்லைங்களா? இதுதான் வர்ணாச தர்மம் சொல்லுது. ரொம்ப அழகா சொல்லப்படுறாரு. 47 பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதா ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமை ஈடுபட்டு இருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமை பாவ விளைவுகளை மட்டுமே பாதிக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒருத்தனுக்கு ஒரு சுபாவம் இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஒரு பிராமண வீட்டுல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கலாம், 4 பிள்ளைகள் இருக்காங்கன்னா 4 பேரும் 4 விதமா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஒருத்தர் கவர்மெண்ட்ல ஸ்டாஃபா இருப்பாரு, கவர்மெண்ட்ல ஒரு கலெக்டரா இருப்பாரு. ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவர் பிராமண கோட்ல எனக்கு தெய்வம் தான் வேணும், பகவான் தான் வேணும்னு சொல்லிட்டு பகவானுக்கு சேவை பண்ண அவர் போயிடுவாரு. ஒரு பையனை பாத்தீங்கன்னா ஒரு சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருப்பாரு. ஒருத்தர் யாருக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அப்ப என்ன அர்த்தம்னு பாருங்க. அவனுக்கு என்ன வருமோ அதை அவன் செய்யறான். இப்ப மீன் ஒண்ணு இருக்கு இந்த படத்துல பாருங்க. ஒரு மீன் இருக்குன்னா தண்ணியில இருந்தா தான் மீன், நிலத்துல வந்தா அவ்வளவுதான், அது கருவாடு தான் அது. இல்லைங்களா? அது மாதிரி ஒரு குரங்குக்கு என்ன செயல்பாடு இருக்கும், ஒரு விலங்குக்கு என்ன செயல்பாடு, அது தன்மை அது வாழுதுங்க. அதே மாதிரிதான் மனுஷனும் சரி. நாம என்ன செயல்படுறோமோ அதுதான் வர்ணம். அந்த வர்ணத்துக்கு தேவையான கடமை என்ன, அதோட வர்ணத்துக்கு தேவையான கட்டுப்பாடு என்ன, அது சாஸ்திரம் என்ன சொல்றது, சம்பிரதாயம் என்ன சொல்றது, அதை நம்ம ஃபாலோ பண்றதுதான் நம்மளுடைய உண்மையான செயல்பாடு. இல்லைங்களா? மற்றொரு கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையை ஈடுபட்டிருப்பது சிறந்ததுன்ற. மற்றவன் செயலை பத்தி நீ பார்க்காதீங்க, அதை பார்க்கவே கூடாது. அவன் பிராமணன்பா, பாருப்பா ரொம்ப அழகா பகவானுக்கு பக்தி கொடுத்துருக்கான், அது எல்லாராலும் செய்ய முடியும். உனக்கு என்ன வருதோ அதை வச்சு செஞ்சுக்கிட்டு அதையும் செய்ய, தப்பே இல்லை. இல்லைங்களா? அது மாதிரி இருக்கணும். அதை விட்டுட்டு இது வரலாது, அது வராது, இது பண்ணா நல்லா இருக்கும், அது நல்லா பண்ணாக்குன்னு மாறி மாறி போறதும் அதுவும் அதர்மம் தான். இல்லைங்களா? 49. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
Hare Krishna. असक्त भुक्ति सर्वत्र जिदात्मा विगत सबृह नैष्कर्म्य सिद्धं परमां सन्यासेनाधिगच्छति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சுய கட்டுப்பாடு உடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவு பயிற்சி செய்வதால் கர்ம வினைகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலை அடையும். கர்மகாண்ட முறையில கர்ம வினைகளிலிருந்து விடுதலை கிடைக்கணும். எப்படி கிடைக்கணும்? கர்ம யோகியா செயல்படணும், பற்றற்ற தன்மையா செயல்படணும், இல்லைங்களா? அப்போ மத்தியம அதிகாரியா செயல்படணும். குறைஞ்சது மத்தியம அதிகாரியா இருக்கணும். நம்ம எல்லாம் கனிஷ்டக அதிகாரி தான். நம்ம எல்லாமே கர்மிகள் தான். கர்மிகள் இருந்து நம்ம என்ன பண்ணோம்? கர்மி யோகியா செயல்படணும்னா மத்தியம அதிகாரியா செயல்படணும், இரண்டாவது அதிகாரியா நம்ம செயல்படணும், இல்லைங்களா? உத்தம நிலை அடைய முடியாதுதான், கொஞ்சம் கடினம் தான். அடைய முடியாது இல்ல, முடியும். ஆனா அது நாளாகும். பயிற்சி பண்ணதான் அதையும் அடைய முடியும். 54 மக்கள். हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. 54 गुरुजी. ஆமா, கொஞ்சம் டக்கு போகும். ब्रह्मबोध प्रसन्नात्मा न शोषति न गाक्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் பாருங்க என்ன சொல்றாரு. இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்று உடனடியாக பரபதமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தனாகிறான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதில்லை. எல்லா உயிர்வாளிடம் அவன் சமநோக்கில் கொள்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தன் கொண்டை. ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு, இல்லைங்களா? நம்ம வீட்டுல ஒரு கர்ப்பாம்பூச்சி அடிக்கடி தான் சொல்லுவோம். நான் கர்ப்பாம்பூச்சி இருக்கு, எறும்பு இருக்கு, பூரா இருக்கு, பூச்சி இருக்கு, எது வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கு. எவன் ஒருத்தன் பகவத்கீதையை படிச்சுட்டு உள் வாங்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சோன்னா நம்ம வீட்டுல எறும்போட கொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது கர்மா. ஒன்னா அதுக்குள்ள பலன் நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். அதை புரிஞ்சுக்கணும். ஏன் எறும்பு வீட்டுக்குள்ள வருது? ஏன் பூரா வருது? ஏன் பூச்சி வருது? ஏன் பாம்பு வருது? நாம சுகாதாரமா இல்ல. நம்ம வீடை சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அதுக்காக மருந்துலாம் அடிக்கூடாது, கண்ட மருந்தெல்லாம் போடக்கூடாது. நம்ம வீடை சுத்தமா வச்சுக்கிட்டு சாம்பிராணி போட்டு வந்து எந்த எறும்பும் உள்ளாரு, எந்த பூச்சை வர எதுவும் வராது. நம்ம மேல தப்ப வச்சுன்னா அந்த உயிரை வேற நம்ம கொள்றோம், இல்லைங்களா? அது தவறான செயல். அது எல்லா உயிர்வாடியும் சமநோக்கில் காண்கிறான், பாத்தீங்களா? அவன் தான் உண்மையான பகவானுடைய தூய பக்த நிலை அடைய முடியும்ன்றத 54 சொல்றார். 55 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தியாமாம் அபிஜானாதி யாவான் யஸ்ஸாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டில் மட்டுமே என்னை முழுமையான முழுமுறு கடவுளாக உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வு அத்தகைய பக்தியினால் அடையும் இறைவனின் திருநாட்டுக்குள் நுழைய முடியும். பகவானுடைய லோகத்துக்கு போகணும், அவருடைய வைகுந்தத்துக்கு போகணும், அதை பிருந்தாவனத்துக்கு நம்ம போனோம்னா பகவானுடைய பக்தனா இருக்கணும், அநினைய பக்தனா இருக்கணும். பக்தி தொண்டு மூலியமா தான் அவர் புரிஞ்சு நம்ம செயல்படணும், இல்லைங்களா? 56வது மாதாஜி. सर्व कर्माण्यपि सदा गुर्वणो मत्व्यभाश्रयः मत्प्रसादात् तमाप्नोति शाश्वतं पदम् अव्ययम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பில் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். பகவானுடைய நம்பிக்கை வச்சு அவர் பகவானுடைய வேதங்கள் என்ன சொல்லப்பட்டது, சாஸ்திரங்கள் என்ன போட்டதோ, சம்பிரதாயம் என்ன சொல்லப்பட்டதோ அதை கரெக்டா செயல்படுறான் பாருங்களா, அவன் பகவானுடைய பாதுகாப்பில் இருக்கிறான். பகவான் கருணையில இருப்பார், பகவானுடைய கருணையில இருப்பார், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 58 மாதாஜி. मच्चित्त सर्व दुर्गाणि मत्प्रसादात्रिविश्यसि अदसेत्वम् अहङ्कारान् न श्रोष्यसि विनक्ष्यसि. हरे कृष्णा. என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்றார் பகவான். ரொம்ப அற்புதமா சொல்றார். இந்த பாடத்துல நம்மளுக்கு சாபத்தை கொடுக்குற மாதிரி சொல்றார், இல்லைங்களா? பகவானுடைய கருணை மூலியமாக கட்டுண்ட வாழ்வில் நம்ம எல்லாம் கட்டுண்ட வாழ்வில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம எல்லாம் கர்ம யோகி தான். அந்த தடுங்களை கடந்து விடுவாய் என்றார் பகவான். எப்படி? பகவானுடைய அனுகிரகத்தோட நம்ம கடந்து விடுவோம். அப்போ ஹரிபக்தி தான் நமக்கு முக்கியம், இல்லைங்களா? அந்த அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்தோடு நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நமக்கு துக்கம் தான், இல்லைங்களா? 61 மாதாஜி. இனி வர ஸ்லோகம்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம், உன்னிப்பா கேளுங்க. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷேர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனா,
ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளியின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் ஊற்றுள்ள முழுமுழு கடவுளை வழிநடத்துகிறார். நமக்குள்ள இருக்கிறார் பரமாத்மா, சாட்சி பறவையாக உள்ள உட்கார்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறார். அதுக்கு ஏத்த மாதிரி அவருக்கு நம்ம ஜடசக்தியா செய்யப்பட்ட இயந்திரம் இது. இந்த பௌதிகமான உடல், அதுக்குள்ள பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார். நம்ம எப்படி டிராவல் பண்றோமோ அதே மாதிரி உள்ள உட்கார்ந்து அவர் நம்ம கூட டிராவல் பண்றாரு. அவர் நம்மளை வழி நடத்துறாரு. எப்படி? நாம செய்யற செயல்னால. நீ பந்தப்பட்ட வாழ்க்கையா வாழ்ந்துக்கோ, இந்தா வச்சுக்கோ அப்படின்றார். நீ நல்லபடியா ஆன்மீகத்துல வரீங்களா, இந்த நல்ல சுகமாயிரு அப்படின்றார். அப்ப நாம என்ன மாதிரி செயல்படுறோமோ அதுக்கேற்ற மாதிரி பகவானும் பலன் கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 62 மாதாஜி. தம் ஏவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பரதன் வழி தன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியை உன்னதமான நித்திய இடத்தை நீ வந்து அடைவாய். பகவான் மேல நம்பிக்கை வச்சு அவர் சொல்படி நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னு வச்சுங்களேன், நம்ம கண்டிப்பாக பகவானுடைய வைகுந்தம் போய் சேருவோம், பகவானுடைய பிருந்தாவனம் போய் சேருவோம், அவர் நித்திய இடத்தை நாம் அடைவோம். இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 63 இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது தே ஞானம் ஆக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யை தத்தசேஷேன யதேச்சசி ததா குரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. இப்ப பாத்தீங்கன்னா மொத்தம் 78 ஸ்லோகம் இந்த அத்தியாயத்துல. இதுல 63வது ஸ்லோகம் பாத்தீங்க எப்படி இருக்காது பாருங்க. இப்ப இதுக்கு மேல எத்தனை ஸ்லோகம் இருக்கு? இன்னும் நமக்கு 15 ஸ்லோகம் இருக்கு. இந்த 15 ஸ்லோகத்துல 700 ஸ்லோகத்துல 15 ஸ்லோகம் கழிச்சா எவ்வளவு இருக்கும் பாருங்க. 685வது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார், என்ன சொல்றாரு பாருங்க. இவ்வளவு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், பக்தி யோகத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார், கர்ம யோகத்தை சொல்லி கொடுக்கிறார், ராஜயோகத்தை கொடுத்துக்கிறார், எல்லா தத்துவங்களையும் கொடுத்துட்டார். ஆனா கடைசியில என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கி உள்ளேன். அதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ விரும்புவதை செய். இதுதான் பகவானுடைய, அதுதான் அவர்தான் பகவான். நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டு பிள்ளைய, ஏய் நான் சொல்றதான் நீ படிக்கணும், நான் சொல்ற பொண்ணுதான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நான் சொல்றபடிதான் நீ செய்யணும்னு நினைப்போம். ஆனா அவரு நமக்கு தாத்தனுக்கு தாத்தா இருக்கார் பகவான், விதையளிப்பவர், ரிஷிகேஷா, பரபிரம்மன். அவர் என்ன சொல்றாரு பாருங்க. உனக்கு என்ன அந்த ஞானத்துல வருதோ அதை நீ செய்யன்ற. நான் உனக்கு இதை செய்யன்னு சொல்ல மாட்டேன், ஆனா உனக்கு எல்லா விதமான ஞானத்தையும் நான் கொடுத்துட்டேன்டா. அர்ஜுனா, நீ போர் பண்றியோ போர் பண்ணாம போறியோ அது உன்னுடைய கர்மா. இல்லைங்களா? எப்ப சொல்றாரு பாருங்க. ஆனா இந்த கல்லூரி மங்க என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 65வது படம். மன்மனா பவமத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏவைஷ்யசி சத்யம் தே வதிஜான பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எப்பொழுது என்னை பற்றி நினைத்து எனது பக்தன் ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்து அடைவாய் என்பது ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அறிவிக்கிறேன். பகவான் என்ன சொல்றாரு பாருங்க. போன 23ல என்ன சொன்னார்? எல்லா விதமான ஞானத்தை கொடுத்துட்ட அர்ஜுனா, நீதான் இனி செயல்படணும், நான் இனி எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். சொல்லிட்டு 65 என்ன சொல்றாரு? சத்தியம் பண்றார். நான் சொல்படி நீ செஞ்சினா உனக்கு பாவமே வராது, உனக்கு துன்பமே வராது. அந்த துன்பத்தை நான் எடுத்துக்கிறேன், அந்த பாவத்தை நான் எடுத்துக்கிறேன், உனக்கு நான் சத்தியம் பண்றேன், நீ என் நண்பன் என்பதால். பகவானுடைய பக்தன், பகவானுடைய பகவத் பக்தன் எல்லாமே பகவானுக்கு நண்பன் தான். இல்லைங்களா? அந்த சாரம்சல பகவான் சத்தியம் கொடுக்குறாரு 65ல. 66ல பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். பயப்படாதீங்க. சொல்லுங்க, படிங்க. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் ரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசஹ. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்ற? சர்வ பாப்போயோ அப்படின்னா எல்லா விதமான தர்மங்களையும் தொடர்ந்து என்னிடம் மட்டுமே சரணடையாயாக. உன்னை எல்லா பாவங்களிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாது என்ற பகவான். 65ல என்ன சொன்னா? சத்தியம் பண்றார். 66 சொல்றாரு பயப்படாத, உற்சாகப்படுத்துறார். அப்போட அந்த கல்லூரி மங்க நான் எழுந்து போர் பண்றேன் அப்படின்னு சொல்ல மாட்டேன்றான். அப்பவும் அவன் பொறுமையா, இன்னும் தேவை அவனுக்கு, இன்னும் நிறைய ஞானம் வேணும்னு கேட்டு இருக்கான். இன்னும் என்னென்ன சொல்லப்படாது பாப்போமா? 67 மாதாஜி. இதம் தே நாதபஸ்காய நாபபக்தாய கதாசன
न सा शुश्रूषवे वाच्यं न सम्यो न स माम्यो अभ्यसूयति. हरे कृष्णा. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டு ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. இது எல்லாமே யாரு சொல்றார்? அர்ஜுனன் மூலியமா நமக்கு சொல்றார். இந்த கீதைய தவம் இல்லாம இருக்காங்க பாத்தீங்களா, அந்த 4 விதமான தவங்கள் அவங்களுக்கு சொல்லி தரவே கூடாதுன்றார். சொல்லக்கூடாதுன்ற அவங்களுக்கு ஏறாது. தவத்தை ஏற்கனவே தவம் பண்ணியிருப்பாங்க, மாமிசம் சாப்பிட்டிருப்பாங்க, புலால் ஒண்ணு, அதாவது தவறான பால் இருந்திருக்கும், சிகரெட் பிடிச்சிருப்பாங்க, கேம்பிளிங் இருந்திருப்பாங்க. அது இறந்த காலம். இந்த பகவத்கீதை தொட்ட பிறகு அவங்க செய்யலாம இருக்காங்க பாத்தீங்களா, அந்த தவம் இருக்காங்க பாருங்க, அவனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த தவம் இல்லாமவர்களுக்கு கண்டிப்பாக இந்த கீதையை உபதேசம் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. அதே மாதிரி பக்தி இல்லாதவங்களுக்கு, பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கோ, என் மீது பொறாமை உள்ளவனுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது இந்த கீதைய அவர் பகவான் ரொம்ப அழகா சொல்றார். 68, 69 நமக்காக தான் சொல்றாரு. இந்த 2-3 ஸ்லோகமும் படிப்போமா? 68, 69. ய இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் வேவைசத்ய சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்யின்மே பிரியக்ருத்தமः பவிதா ந சமே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த பரமரிடம் இலக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதி நிச்சயமாக என்னிடம் திரும்ப வருகிறான். ரொம்ப அழகா அந்த 68 சொல்றாரு பாருங்க. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தனுக்கு விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றார். இங்க யாரு சொல்லி கொடுக்குறாங்களா? ஆச்சாரி நமக்கு அழகா சொல்லி கொடுக்குறார். அப்போ அவரு சொல்படி நம்ம கேட்டு நம்ம செயல்படுறோம் பார்த்தீங்களா, கண்டிப்பாக நம்ம பரமபதம் கண்டிப்பா நம்ம அடைவோம். அதுல 69 சொல்றாரு, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டனை உலகில் யாருமே இல்லை, இவ்வாறு அவ்வாறு அவனை விட பிரியமானவும் யாராலும் ஆக முடியாதுன்ற அர்த்தம். இந்த ஞானத்தை நம்ம கேட்கிறோம் இல்லைங்களா, இதை செயல்படுத்த போறோம், அந்த சங்கல்பத்துக்கு நாம கேட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட பக்தர்கள் மிகவும் பிரியமானவர் என்றார் பகவான் இல்லைங்களா. 20வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்யேஷ்யதே சய இமம் தர்மியம் சம்வாதம் ஆவயோஹ ஞான யஜ்ஞான தேனாகம் இஷ்டஸ்யாம் இது மே மதிஹி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் நமது இந்த புனித உரையாடலை காப்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன். இந்த கீதை யாரெல்லாம் கேட்கிறாங்களோ கண்டிப்பாக ஒரு முறை கேட்டா மட்டும் பத்தாது, 2 முறை கேட்டாலும் பத்தாது, 100 முறை கேட்டாலும் பத்தாது. அதை ஞானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் பகவான். அவன் என்ன சொல்ற, ஒரு முறை கேட்டாங்கன்னா அதை உள்வாங்கிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய பக்தன் அதுல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவான் அப்படின்றார் பகவான். எனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு பகவான் எழுதுற சொல்றார். ஹரே கிருஷ்ணா. 71 மாதாஜி. ஸ்ரத்தாவான் அனஸ்ருயஸ்ச சுனயாத் அபியோ நரஹ சோபிமுக்த சுபாங் ஸ்லோகான் பிராப்னுயாத் புண்ணிய கர்மானாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கிறானோ அவன் பாவ விலைகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். இல்லைங்களா, சத்துவகுணத்துல இருந்தாவே போதும், ஒரு புண்ணிய லோகம் கிடைக்கும் நமக்கு. அந்த 6 லோகம் உயர் லோகம் கிடைக்கும் இல்லைங்களா. அந்த 6 லோகங்களை அனுபவிச்சுட்டு திருப்பி நாம நல்ல உடல் கிடைக்கும். நல்ல உடல் கிடைச்சி திருப்பி என்ன பண்ணுவோம், பகவானுக்கு முழு நேரம் பக்தியை கொடுத்து பகவானுடைய வைகுந்தம் போய் சேருவோம் இல்லைங்களா. பகவான் 71 சொல்றார். பாருங்க, 73ல பகவான் கிட்ட அர்ஜுனன் சரணாகதி அடைகிறான். திரும்பவும் சொல்றான், பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 72 பிரபு. 73 மாதாஜி. அர்ஜுன உவாச்ச நஷ்டோ மோக ஸ்மிருதிர்லப்தா தத் பிரசாதான் மயாச்யுத சிரிதோஸ்மி கத சந்தேக கரிஷ்யே வசனம் தவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா சொல்றாரு. இதுதான் பாத்தீங்கன்னா 695வது ஸ்லோகத்துல பகவான் கிட்ட சரணாகதி அடைந்து அவன் சொல்றான் பாருங்க. அர்ஜுனன் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்பொழுது நீங்கி விட்டது. தங்களது கருணையால் நான் எனது நிலையை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்து விடுபட்ட நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். நாம எப்போ இருக்கணும்? நாம எப்ப இருப்போம்? நாம இப்பவே ஆரம்பிச்சிடணும் இல்லைங்களா. இப்ப இனி வர 5 ஸ்லோகமே பாத்தீங்கன்னா சஞ்சீவனுக்கு உள்ளது.
சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து அவனுக்கு நம்முடைய அதாவது வியாத வியாசர் பகவான் வியாத வியாசர் ரொம்ப அழகாக அவனுக்கு 5 விதமான ஸ்லோகம் கொடுத்திருக்கிறார். ரொம்ப இதோட வந்து இந்த அத்தியாயத்துல அர்ஜுனோட முடிவு இதோட முடியுது. ஆனா அர்ஜுனனும் பகவானும் திரும்பவும் என்ன பேசுறாங்க அப்படின்றது சஞ்சயன் வர்ணிக்கிறார். அதை பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 74, 75 सञ्जय उवाच इद्यहं वासुदेवस्य वार्तस्य च महात्मनः संवादम् इमम् अश्रौषम् अद्भुतं रोमहर्षणम् व्यासप्रसादात् श्रुतवान् एतत् गुह्यम् अहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् गतयतः स्वयं. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 74, 75 சொல்றாரு பாருங்க. சஞ்சயன் சொல்றார், சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணரும் அர்ஜுனும் என்னும் இரு மகாத்மாக்கள் இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களை எனக்கு மேற்பூச்சம் ஏற்படாத எப்படி இருக்கும் இல்லைங்களா? பகவானும் அர்ஜுனும் அங்க பேசப்பட்ட விஷயங்கள் எப்படிப்பட்ட விஷயங்கள் சஞ்சயன் கேட்கறான் இல்லைங்களா? ஒரு புண்ணியவான் அவன். சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புண்ணியவான் தான். அவனை பத்தி நிறைய விஷயங்கள் பேசணும். இரண்டாவது அத்தியாயத்துல இரண்டாவது லெவலுக்கு வரும்போது நம்ம அற்புதமா படிக்கணும். மண்டேல இருந்து அதை பத்தி படிப்போம் விரிவா. வியாசரின் கருணையால் யாகங்கள் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனுடன் தாமே நடத்தி இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். எவ்வளவு அற்புதம் பாருங்க இல்லைங்களா? 76 மாதாஜி. राजन् संस्मृत्य संवादम् इमम् अद्भुतम् केशवार्जुनयो पुण्यम् कृष्यामि च मुहुर्मुहुः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். இல்லைங்களா? நாமளே கீதையை படிக்க படிக்க எவ்வளவு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நம்ம எவ்வளவு அதாவது நம்ம செயல்படுறோமோ படலையோ அந்த எண்ணம் இருந்து பத்தியா கீதையை உட்கார்ந்து கேட்கணும் பாருங்க. அதுவே பெரிய ஒரு விஷயம் தாங்க. அதுவே பெரிய விஷயம் தான். கடைசி பதம் இது 700வது ஸ்லோகம். இது கடைசி ஸ்லோகத்தை சஞ்சயன் ரொம்ப அற்புதமா பகவானை வர்ணிக்கிறான். இதுதான் இயல்பு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूते धृत्वा नीतिर्मतिर्मम. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. யோகியில் இறைவனான கிருஷ்ணன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னாத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கே எல்லாம் நிச்சயமாக செல்வம், வெற்றியும், அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் லட்சுமி தாயார் இருப்பாங்க. ஏன்னா கனகவல்லி தாயார் தன்னுடைய இதயத்திலே பகவான் வச்சிருக்கிறார், மார்பிளே வச்சிருக்கார், பகவான் தாயார் வச்சிருக்கிறார். அப்ப அங்க எப்படி இருக்கும் பாருங்க. கண்டிப்பா அங்க வந்து அசாதாரண வலிமையா இருந்தாலும் சரி, அங்க வந்து லட்சுமி கடாட்சமா இருக்கும். அதே மாதிரி நரனா இருக்கிற நாராயணன், நரநாராயணன் 2 பேருமே எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிச்சயம் செல்வமும், வெற்றியும், அசாதாரண வலிமையும், நியாயம் இருக்கும் என்பது அபிப்பிராயம். அப்ப வீட்டுல உட்காந்துக்கிட்டு கீதையை படிக்கும் போது அர்ஜுனனையும் பகவானும் நினைச்சு படிக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க என்ன இருக்கும் பாருங்க. வீட்டுல அசாதாரண வலிமை இருக்கும், நியாயமும் இருக்கும், அதே மாதிரி வெற்றியும் இருக்கும், செல்வம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த அத்தியாயம் முடியுது. நமக்கு எல்லாரும் சேர்ந்து ஒரு சங்கல்பம் எடுத்துப்போம். என்ன இதே நம்ம இதை படிச்சதை நாம எல்லாமே ஃபாலோ பண்றோம் அப்படின்னு ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பா எடுத்துங்க. அதே மாதிரி 3 முறை ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் படிப்போம். படிச்சுட்டு அதை 3 முறை நீங்க சொன்னாவே போதும், பகவானுக்கு சங்கல்பம் எடுத்த மாதிரி தான். ஓகேங்களா? இதை படிப்போமா? எல்லாரும் சேர்ந்து எல்லாரையும் அன்மியூட் பண்ணி அந்த 3 முறை வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவோம். நான் சொல்றது அப்படியே திருப்பி ரிப்பீட் பண்ணா போதும். ஓகேங்களா? இப்ப மங்களா இது ஒரு சின்னதா ஒரு இது பண்றேன், அதை மட்டும் சொல்ல வேண்டாம். இதை நீங்க மனசுல கேட்டாவே போதும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். இப்ப எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் சரி, இந்த அத்தியாயம் முடிக்கிறோம். ரொம்ப சிறப்பா நாமோ எத்தனை பேர் வந்தோமோ தெரியாது, ஆனா யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால வந்து எல்லாருக்கும் பார்க்கறவங்களுக்கும் இங்க கிளாஸ் அட்டன் பண்றவங்களுக்கும் எல்லாருக்கும் நாம வந்து ஒரு நல்ல எல்லாருக்கும் ஒத்துழைச்சு நம்ம எல்லாமே இந்த கிளாஸ் நல்லபடியா முடிச்சோம். நாமும் இனி வந்து 2வது லெவல் போறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம திங்கட்கிழமையில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். வர மண்டேல இருந்து
8 மணிக்கு காலையில சாயங்காலம் 8 மணிக்கு உங்களை எல்லாரையும் இந்த 2 நாள்ல ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ண போறோம். அந்த குரூப்ல உங்களை ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஆட் பண்ணிட்டு அதுல வந்து அந்த லிங்க் வந்து உங்களுக்கு போடுவாங்க. அந்த லிங்க் மூலியமா நீங்க 8 மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ணலாம். டெய்லி வந்து ஒரு ஸ்லோகமோ 2 ஸ்லோகமோ எவ்வளவு முடிவு எடுக்கணுமோ எடுக்கலாம். உங்களுக்கு எல்லா தேவையான விளக்கங்களும் அங்க உட்காந்து பொறுமையா கேளுங்க. அழகா விளக்கம் கொடுக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.